वनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय ओ ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वाससात्यदेशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु, हरे कृष्ण। சரி, ஆரம்பிச்சலாம். ஹரே கிருஷ்ண. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஹரே கிருஷ்ணா. అందరికి எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப அழகான அத்தியாயம். அதாவது பக்தி யோகத்துல பார்க்க போறோம். இது வரைக்கும் நாம 6வது அத்தியாயம் வரைக்கும் கர்ம யோகம் பார்த்தோம். இப்ப இன்னில இருந்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகத்தை பார்க்க போறோம். பக்தி யோகத்துல முதல் அத்தியாயம் நாம இன்னைக்கு 7. இது 12வது அத்தியாயம் வரைக்கும் பக்தி கலந்து நம்ம பார்க்க போறோம். பகவான் இதுல வந்து பாத்தீங்கன்னா பக்தியோட இந்த விஞ்ஞானத்தையும் கொடுக்கிறார், ஞானத்தை கொடுக்கிறார், ஞான யோகத்தையும் சேர்த்து கொடுக்கிறார், ஞானத்தையும் கொடுக்கிறார், பக்தியும் கலந்து கொடுக்கிறாரு. ரொம்ப சிறப்பானது இது. இதுல வந்து ராஜயோகமும் கொடுக்கிறார் பகவான். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த விஞ்ஞானம், இந்த பகவத்கீதையோட விஞ்ஞானம் புரிஞ்சுக்கணும், பக்தியோட விஞ்ஞானம். 2வது வந்து பாத்தீங்கன்னா அந்த இதனால நமக்கு என்ன பயன் கிடைக்க போகுது அப்படின்ற ராஜயோகத்துல எப்படி நம்ம ராஜயோகம்னா நம்ம ஒரு பெரிய செல்வந்தர் அப்படிலாம் இல்லை, பக்தியில முத்தி அடைக்கிறதுக்கான ராஜயோகம். ஓகேங்களா? அந்த இது நம்ம ரொம்ப அழகா இந்த விளக்கம் கொடுக்க போறார். தேவர்கள் வழிபாடை பத்தி இதெல்லாம் ரொம்ப அழகா இந்த அத்தியாயத்தில் நம்ம விரிவா படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணன். சரி, பகவான் ரொம்ப அழகா காட்சி கொடுக்கிறார். இது வந்து காரண உதய சாய் விஷ்ணு இவரை பத்தி எல்லாம் இப்போ இந்த அத்தியாயத்துல கொஞ்சம் சிறப்பு இருக்கு, பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிருந்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. நம்ம நேற்றுக்கு என்னென்ன பார்த்தோம் அப்படின்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துலாம். அஷ்டாங்க யோகத்திலே முன்னேறுதல் 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும் பார்த்தோம். சரிங்களா? அதாவது ஒரு பதத்திலையும் பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலையை நம்ம விளக்கம் கொடுத்தார். எப்படி ஆசனம் அமைக்கிறோம் அந்த மாதிரி சிறப்புலாம் கொடுத்தாரு. அந்த ஆசனம் அமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையை நம்ம கொண்டு போகணும், வாழ்வியல் நம்ம எப்படி கொண்டு போகணுன்றது ரொம்ப அழகா கொடுத்தாரு இல்லைங்களா? மனதையும் புத்தியும் எப்படி செயல்படுத்தணும், உடலை எப்படி செயல்படுத்தணும் அப்படின்றதையும் இந்த 9வது பதம் வரைக்கும் நமக்கு ரொம்ப அழகா கொடுத்தாரு. அதே 10ல இருந்து 32 பதம் பாத்தீங்கன்னா அந்த 8 நிலையும் 10 கொடுத்தாரு. அந்த 8 நிலையை நமக்கு வந்து அஷ்டாங்க அந்த யோகாசன நிலையை நமக்கு கொடுத்தாரு. 8 நிலை 10ல இருந்து 32வது பதம் வரைக்கும் பார்த்தோம். ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள் அந்த சாராம்சம் மூலியமாக 33ல இருந்து 36 அர்ஜுனன் கேட்டு கேள்விக்கு பகவான் ரொம்ப அழகாக விளக்கம் கொடுத்தார். 35, 36ல தோல்வியற்ற யோகியின் இலக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 விதமான யோகிகள் இருக்காங்க. இப்ப நம்ம பக்தர்கள் இருக்காங்க, யோகின்னு சொல்லலாம், பக்தர்கள் சொல்லலாம். ஏன்னா அஷ்டாங்க யோகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜ்ல இருந்து பக்தி கொடுத்துட்டு வரவங்க ஒரு மகான் குடும்பத்திலையும்,
இப்போ வந்து கடைசியா பக்தி கொடுக்குறவங்க ஆரம்ப கட்ட நிலை பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செல்வந்தர் வீட்டுல ஒரு கல்வியாளர் குடும்பத்துல ஒரு பிராமண குலத்துல பிறக்கிறாங்க அப்படின்றது நான் பார்த்தோம். ஆனா இவங்க 2 பேருமே வந்து சொர்க்கம் தான் போவாங்க, பகவான் கிட்ட போக முடியாது. பகவான் கிட்ட போகணும்னா பக்தியில இருந்தாதான் பகவான் கிட்ட போக முடியும். அதுவும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். பக்தி யோகா அதாவது மிக உயர்ந்த யோகா அப்படின்னு 36 46 47 அந்த 2 பதத்திலையும் நம்ம அதை பத்தி விரிவா பார்த்தோம். விரிவானா அதுல வந்து அதோட சாராம்சம் என்னன்னு தான் நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னைக்கு நாமும் 7வது அத்தியாயம் பக்தி யோகத்துல முதல் அத்தியாயம் இது. இது என்ன சொல்லப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் 3 பதம் அர்ஜுனை பற்றிய பகவான் கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமையை நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம நேரத்துக்கு பார்த்ததுல அர்ஜுனன் வந்து ஒரு 2-3 கொஸ்டின் கேட்டிருந்தாரு. அழகா, ரொம்ப அழகா கேட்டிருந்தாரு. அதோட விளக்கம் வந்து இந்த அத்தியாயத்துல பகவானே வந்து ரொம்ப விரிவாக கொடுக்கிறார். அதுல வந்து அந்த ஞானத்துல வந்து பாத்தீங்கன்னா 2 விதமான செயல்பாடு பார்க்க போறோம். அதே மாதிரி ஆறாகுணம் சொல்லப்படுது, அதே மாதிரி அவராகுணம். இந்த 2 குணம், இது 2மே ஆறாகுணம் சொல்றதுன்னா அதாவது இயலாதது, மனிதனோட குறைபாடுகள் இருக்காது. அதை பத்தி விரிவா நம்ம அதான் ஞான யோகத்துல கொடுக்கிறார், பக்தியை கலந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஆறாகுணம் சொல்லப்படும். அவராகுணம் சொல்லப்பட்டு பாத்தீங்கன்னா அந்த குணம் என்னன்னு பாத்தீங்கன்னா குரு சீட பரம்பரை, அதாவது நம்ம சீட பரம்பரை வரல அந்த ஆச்சாரிய கிட்ட படிக்கணும். இப்ப நம்ம சீல பிரபுபாதா இருக்கிறார், அவருடைய போதனையில் தான் இப்ப நாம இந்த கீதையை படிக்கிறோம் பிரம்மங்களுடைய சம்பிரதாயத்துல, இல்லைங்களா? அதே மாதிரி சனத் சம்பிரதாயம் இருக்கு, உத்தர சம்பிரதாயம் இருக்கு, ஸ்ரீ சம்பிரதாயம் இருக்கு. சோ அந்தந்த ஆச்சாரிகள் யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட நம்ம அதை படிக்கிறது உத்தமமான செயல், இல்லைங்களா? அதுதான் நம்ம இதுதான் வந்து ஆராக்கணம் பத்தி நம்ம இன்னைக்கு விரிவா பார்ப்போம். அதை பத்தி 4ல இருந்து 12வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ண ஆற்றலை பற்றி அறிவு கொடுக்கிறார். அது என்னன்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய சக்திகள் பார்க்க போறோம். விரிவா நம்ம பகவானுடைய சக்திகள், அதுல வந்து பகவானுக்கு கிருஷ்ணரின் அனைத்து சாரம் அந்த தலைப்புல பார்க்க போறோம். சக்திமானுக்கு சக்தி அதை பார்க்க போறோம். இந்த 2 செயல்பாடும் இந்த 12வது பதம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். 13ல இருந்து 19 பகவான் கிருஷ்ணரின் சரணடைதல், பகவான் கிட்ட எப்படி சரணடையணும் அப்படின்றத 19வது பதம் வரைக்கும் பார்க்கிறோம். அதுல என்ன சொல்லப்பட்டது, பகவான் கிருஷ்ணன் யார் நிராகரிக்கிறார்கள், யார் ஏற்கிறார்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நிராகரிக்கிறவங்க யார் பார்த்தீங்கன்னா அதிமுட்டாள், மனிதரின் கடைநிலையோன், மாயைக்கு உட்பட்ட ஞானிகள், வெளிப்படையான நாத்திகர்கள். சோ இந்த 4 தன்மை உள்ளவங்க பகவானை நிராகரிக்கிறாங்க. பகவானை யார் ஏற்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா துயரற்றோர், செல்வம் வேண்டுபவர், கேள்வி உடையோர், அதே மாதிரி முழு முதல் உண்மையை பற்றி ஞானத்தை அறிவை தேடுபவர். இந்த 4 விஷயமா நாமும் இதுல இந்த 19வது பதம் வரைக்கும் நாம விரிவா பார்க்க போறோம். 20ல இருந்து 25 தேவர்கள் வழிபாடு, தேவர்கள் வழிபாடு. இந்த வழிபாடை பத்தி ஏன் நம்ம அந்த வழிபாடு பண்றோம் அப்படின்றத பகவான் கொடுக்கிறார். ஏன் நம்ம கொடுக்கறோம்னா ஏகப்பட்ட ஆசைகள் நமக்கு இருக்கு. ஏதோ பௌதிகமான ஆசைகள் நிறைய இருக்கும். நம்ம சீக்கிரமா பெரிய ஆள் ஆகணும், சீக்கிரமா இது வரணும், அந்த யாகம் பண்ணணும், இந்த யாகம் பண்ணணும், கோவிலுக்கு டொனேஷன் கொடுக்கணும், கோவிலுக்கு இது நிதி கொடுக்கணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும், அதாவது சொல்லிட்டு ஏதாவது இல்லைங்களா? ஏன்னா ஒரு நல்ல நாள்ல கொடுக்கணும், அந்த மாதிரி எல்லாம் செயல்படுறது நல்ல உத்தமமான செயல் தான் அது. ஆனா அது என்ன அர்த்தம் கொடுத்துன்னா நாம நல்லா இருக்கணும்னு நினைச்சு கொடுக்க கூடாது. கோவிலுக்கு நம்ம கொடுக்குற நிதி வந்து அது நம்மளுடைய தர்மம் கொடுக்கணும். அதே மாதிரி மத்தவங்களுக்கு ஏதாவது நம்ம தர்மம் பண்ணணும்னா அது நம்மளுடைய கடமைன்னு நினைச்சுக்கணும். தானம் கொடுத்தா நம்ம புண்ணியம் வரும் அப்படின்னு அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அந்த செயல்பாடு பத்தி தான் இதுல கொடுக்குறாரு. அது ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கும், குறைந்த மதிப்புடையார்கள் அப்படின்னு பகவானே வந்து இந்த பதம் மூலியமா நம்ம விளக்குறார். ஏன் அது பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு எல்லைக்கு உட்பட்டது தான். அந்த பலன் வந்து ஒரு எல்லைக்கு உட்பட்டுதான், அது தற்காலிகமானதுதான். அந்த பலன் தேவர்கள் கொடுக்கிற பலன் வந்து தற்காலிகமானதுதான். அது ஒரு முழு நேர ஒரு இதா இருக்காது. இப்ப நம்ம இந்திர பகவானை வணங்குறோம், ஒரு புண்ணியமே பண்ணிக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கலாம். புண்ணியம் வேற இருக்கு, அது ஒரு இது இருக்கு. புண்ணியமே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா எங்க போகும்னு பாத்தீங்கன்னா சொர்க்கம் தான் போவோம். சொர்க்கம் போனோம்னா நம்ம கண்டிப்பா நம்ம திரும்பவும் நம்ம புண்ணியம் எல்லாம் தீர்ந்த பிறகு திருப்பம் இங்கதான் அமுச்சு விட்டுருவான். இந்திர கீழே போடா அப்படின்னுடுவான். அந்த ஆத்மா திருப்பும் கீழே தான் வரணும். கீழே வந்து திருப்பும் நாம அந்த சம்சார கடவுள் தான், அந்த சாரகத்தை நாம வந்து கிடக்கணும். அங்க அதை முடிஞ்சு திருப்பி லைஃப் நம்ம பகவானுக்கு பக்தி கொடுத்து நம்ம முழுமையா பக்தி கொடுக்கணும். அதுதான் உத்தமமான செயல். அதுதான் நம்ம லோகத்துக்கு போறது கழி. அதை பத்தி பார்க்க போறோம். தேவர்கள் கிரகத்துக்கு செல்பவர். இந்த தேவர்கள் வழிபாடு பண்ணும்போது அந்தந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ பித்ரு வணங்குறவங்க பித்ருலோகம் போவாங்க,
அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிரம்மனை வழிபடும் பிரம்மலோகம் போவாங்க. இது மாதிரி ஒரு ஒரு தேவர்கள் வழிபாடு பண்ணும்போது அந்தந்த லோகத்துக்கு தான் போக முடியுன்றதை இது வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பாருங்க, யார் பக்தராக முடியும் அப்படின்ற தலைப்புல இந்த ஸ்லோகம் இதுல இல்ல, இதுல இது பண்ணிருக்காங்க. அதுல வந்து 26ல இருந்து 30வது பதம் மொத்தமே இந்த அத்தியாயத்துல 30 பதம் தான் இருக்கு. அதுல வந்து முற்பிறவி, புண்ணியங்கள், பாவங்கள் இல்லை, அதே மாதிரி உறுதியுடன் பக்தி தொண்டு, இந்த 4 சாராம்சம் மூலியமாக நம்ம பார்க்க போறோம். யார் பக்தராக முடியும் அந்த தலைப்புல நம்ம அதை பார்க்க போறோம். சரி. இப்ப இந்த முதல் பதம் பகவான் ரொம்ப அழகா இத ஸ்பீச் கொடுக்க போறார். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. பிரபுஜி. ஸ்ரீ பகவான் மய்யா சக்தமனஹ பார்த்த யோகம் யஜ்ஞான்மத் ஆச்ரயः அசம்சயம் சமக்ரம யதா ஞானி யசி தத்ருணு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாரோ படிக்க வந்தாங்க, படிங்க மாதாஜி. அந்த ஸ்லோகம் நீங்க படிங்க. ஓகே சார். ஓகே. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன சொல்ல வருது பாருங்க. பகவான் ரொம்ப அழகா இதுல விளக்கம் கொடுக்கிறார். புருஷோத்தரமான முழு கடவுள் கூறினார், ஆவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தில் பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் எதுவுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்று கேட்பாயாக. இந்த பதம் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு பாருங்க. என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வு இருக்கணும். இதுதான் அனநிய பக்தின்றது. கலங்கமற்ற பக்தியை பகவானுக்கு கொடுக்கணும். சரிங்களா? இந்த பக்தி தான் நம்ம முழுமையான பக்தி. இதை வந்து அதை எப்படி நாம அதை வந்து அந்த பக்தியை கொடுக்க முடியும்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம நார்மலாவே சாதாரணமா பௌதிகவாதியா நம்ம செயல்பட்டு இருக்கோம். இல்லைங்களா? பணம் சம்பாதிக்கிறோம், எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து பகவானுக்கு பக்தி கொடுக்கணும்னா டெய்லி வந்து நம்ம ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் ஜபிக்கணும். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு 2 ரவுண்டாவது நீங்க முயற்சி பண்ணுங்க. அது முயற்சி பண்ண என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, இந்த பௌதிகமான செயல்பாடை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு வந்துருவீங்க. ஆடம்பரமா இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டீங்க. ஒரு சொகத்தை தேடி போக மாட்டீங்க. ஒரு இதுதான் லைஃப் நமக்கு, இதுதான் அடுத்த ஸ்டேஜ் என்ன நமக்கு, அதை வந்து பக்குவம் அடைவீங்க. சோ அது அந்த அந்த பகவான் மேல பற்று கொள்ளும் போது அந்த பக்தி நம்ம ஆட்டோமேட்டிக் அந்த குணத்துக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்கா வந்துருவோம். அப்போ அந்த மாதிரி அந்த யோகத்தில் பயிலுவதன் மூலம் என்னை நீ சந்தேகமின்றி எதுவுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்றார். இனி இதை பத்தி இன்னும் விரிவா கொடுக்க போறார். இப்ப இரண்டாவது அடுத்த பதத்துல என்ன சொல்ல வராரு பார்த்துட்டு இதை பத்தி அந்த 2-3 பதத்துக்குள்ள விளக்கத்தை நாம இப்ப பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2வது பதம் நீங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஞானம் தே அகம் ச விஜ்ஞானம் இதம் பக்ஷ்யாம் யக்ஷேஷதஹ யத் வ்யாத்வா நேக பூயோன் யஜ் வ்யாதவ்யம் அவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கிறேன். இதனை அறிய வேண்டியது எதுவும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா, நீங்க எப்படி செயல்படணும், இப்படிதான் செயல்பட்டா நல்லது, முக்தி கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஸ்லோகமா நம்ம ஒரு அத்தியாயத்துல சிறப்பா கொடுத்துட்டு வந்தார். ஆனா இந்த இடத்துல நமக்கு அது புரியுற மாதிரி ரொம்ப அழகா தெளிவா அந்த ஞானத்தை கொடுக்கிறார். பிரிச்சு கொடுக்கிறார். எப்படி பக்தி கொடுக்கணும், என்ன மாதிரி செயல்படணும் அப்படின்றது. இது வரைக்கும் நான் சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கிறேன்றார். இப்ப சாதாரண அறிவுன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, அதை வந்து நாம என்ன சொல்லுவோம்னா சத்துவ குணத்துல சாதாரண அது ஒரு பிராமண குவாலிட்டி தான். அது பிராமணா இருக்கும் முக்தி கிடைக்குன்னா கிடைக்காது. அவன் அது ஒழுக்கமா இருந்து அந்த வேதத்தை சார்ந்து செயல்பட்டாதான் கிடைக்கும். இல்லைங்களா? எல்லாருமே எல்லா ஆத்மாக்கும் அப்படிதான். அது ஒரு சாதாரண செயல் தான். இந்த வர்ணம்ன்றது சாதாரண செயல் தான். ஆனா அதே தெய்வீக அறிவை வந்து நம்ம அதை மேம்படுத்தணும்னா சாஸ்திர சம்பிரதாயத்துல சொல்லப்பட்டது என்னவோ அதை நம்ம அதை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். இப்ப பாத்தீங்கன்னா பிரம்ம கவுடிய சம்பிரதாயத்துல ஒரு சம்பிரதாயத்துல எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, எப்பவுமே பகவானுடைய இந்த சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ற பக்தர்கள் பாத்தீங்கன்னா காலையில 3:30 மணிக்கெல்லாம் எழுந்துருவாங்க. எவ்ரிடே 3:30 மணிக்கெல்லாம் எழுந்துருவாங்க. எழுந்து பகவானுக்கு தன்னுடைய உடலை சுத்தப்படுத்திக்கிட்டு எல்லா விதமான இதெல்லாம் பிடிச்சிட்டு கரெக்டா என்ன பண்ணுவாங்க, 3:45 4 மணிக்கெல்லாம் பகவான் கிட்ட போய் உட்காந்துருவாங்க. அவர்கிட்ட போட்டோ இருக்கும் சில வீட்டுங்கள்ல,
சில வீட்டு சின்ன விக்கிரகம் வச்சிருப்பாங்க. ஏதோ ஒண்ணு பகவான் ராதையை வச்சு ஒரு ஒரு போட்டோ வச்சிருப்பாங்க. அந்த போட்டோ எல்லாம் சுத்தப்படுத்திட்டு அதுக்கு தேவையான அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு 4:30 மணிக்கு மங்களாரத்தி பண்ணுவாங்க. வீட்லயே பண்ணுவாங்க. வீட்லயே பகவானுக்கு பண்ணுவாங்க. ரொம்ப அழகா சிறப்பா பண்ணுவாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் 4:30 மணில இருந்து 5:15 வரைக்கும் மங்களாரத்தியை முடிச்சிட்டு அதுக்கு ஒரு ஒரு குவாலிட்டி இருக்கு. அந்த பகவானுக்கு எப்படி பக்தி கொடுக்கணும் அப்படின்றத கௌடிய சம்பிரதாயத்துல ரொம்ப அழகா கொடுப்போம். ரொம்ப சிம்பிள் அது. ரொம்ப அழகா கொடுக்கலாம். சோ இதெல்லாம் நீங்க அந்த செயல்முறையெல்லாம் வந்து இந்த கௌடிய சம்பிரதாயத்துல எல்லாரும் வீட்டையே கோவில் ஆக்கணும்னு சொல்லுவாங்க நம்ம ஆச்சாரிகள். இதே பகவத்கீதை தான் பகவானே சொல்றாரு. வீடை வந்து நம்ம கோவில் ஆக்கணும். நம்ம கோவிலுக்கு போகணும் அவசியமே இல்லை. வீட்டுல இருந்துகிட்டே பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கலாம். ஸ்ரீ சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னா கூட ராமானுஜாச்சாரி வழிபாடு வந்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா வீடு அவ்வளவு அழகா வச்சிருப்பாங்க. ரொம்ப பியூட்டியா வச்சிருப்பாங்க. அவ்வளவு கிளீனா வச்சு சுத்தமா இருந்துவாங்க. எல்லா சம்பிரதாயத்தையும் அப்படிதான் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த வேற சம்பிரதாயத்திலிருந்து பிரிஞ்சு வராங்க. ஒரு இது பண்ணிக்கிட்டு வராங்க. அதுல நிறைய குறைபாடுகள் இருக்கு. சோ அதை நம்ம தெரியாம ஃபாலோ பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், அது தவறுல போய் முடியும். அதை பத்தி இந்த அத்தியாயத்துல நம்ம விளக்கம் கொடுக்க போறாரு. அப்போ எப்படி நாம செயல்படணும்? காலையில எழுந்தோமா, பகவானுக்கு மங்களாரத்தி முடிச்சோமா, ஒரு 2 ரவுண்டு பகவானுக்கு நம்மள இப்ப பேசிக் லெவல்ல இருக்கனால குறைஞ்சபட்சம் 4 ரவுண்டு நீங்க பண்றது அதி உத்தமம். பண்றது ஒரு 4 ரவுண்டு 6 மணிக்குள்ளார 5 மணி 5:15க்கு நீங்க மங்களாரத்தி முடிச்சிருவீங்க. முடிச்ச பிறகு ஒரு 6 மணி வரைக்கும் அழகா நீங்க பகவானுக்கு ஹரிநாமத்தை சொல்ல முடியாது. உங்களுக்கு குறைஞ்ச ஒரு 10 நிமிஷம் டைம் எடுத்துக்கலாம். ஒரு ரவுண்டு பண்றது உங்களுக்கு 10 நிமிஷம் கூட ஆகும். புதுசா வரவங்களுக்கு 15 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் ஆகும். ஒரு 2 ரவுண்டு நீங்க பண்ணாவே போதும். ஒரு 1/2 ஹவர்ல 2 ரவுண்டு நீங்க பண்ணிடுவீங்க. பொறுமையா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படியே சொன்னாவே போதும். அது மாதிரி சொன்னாவே ஒரு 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 1/2 ஹவர்ல 20 நிமிஷம் முடிச்சிருப்பீங்க. இது அப்படியே பழக்கம் பண்ண பாத்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு சேஞ்சஸ் தெரிய வந்துடும். ஒரு வித்தியாசம் தெரிய வந்துடும் உங்களுக்கு. இது நம்ம ஆச்சாரிகள் நம்ம கொடுக்குற செயல்பாடு. நைட் எப்பவுமே எல்லா வேலையும் முடிச்சுட்டு பண்ணா 9 மணிக்கெல்லாம் நம்ம படுத்துருவோம். 9:30க்கெல்லாம் படுத்துருவோம். ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அந்த தூக்கம் வந்துடும். ஆனா டெய்லி நாங்க தூங்க மாட்டோம். டெய்லி நாங்க படுக்கவே மாட்டோம். ஆபீஸ் ஒர்க் இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு அந்த வேலையை நாங்க பார்த்துக்கிட்டு கடைசியில் இந்த மாதிரி 9:30 மணி 10 மணிக்கெல்லாம் மேக்ஸிமம் முடிச்சிருவோம். இப்ப இந்த கிளாஸ் எடுக்கிறதுனால தான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு. அதனால நான் 10:30 மணிக்கு படுக்கிறேன். இப்ப கோவில் இருக்கனால இப்ப எல்லாமே கோவில் இப்ப எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்ப நான் கோவில தான் இருக்கிறேன். எல்லாமே மூலஸ்தானம்லாம் மூடியாச்சு. இப்ப எல்லாம் பிரசாதம் சாப்பிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிஞ்சோன்னா 9:30 மணிக்கெல்லாம் அவங்கவுங்க எல்லாம் கோவிலுக்கு வீடு விட்டுருவாங்க. இங்க ஆல்ரெடி பிரபுஜி எல்லாம் படுத்துடுவாங்க. சோ இது பிரம்மருடைய சம்பிரதாயம். அப்ப காலையில சீக்கிரமா எழுந்து பகவானுக்கு பக்தி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, குரு சீட பரம்பரை வர ஆச்சாரிகள் கொடுக்கிற ஞானம் தான் வந்து பாத்தீங்கன்னா வசந்தது. இதை படிப்போம். 3வது ஸ்லோகத்தை படிப்போம். என்ன சொல்ல வரான்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மத்த 3வது பதம் படிங்க. மனுஷ்யானாம் சகஸ்ரேஷு கஷ்சித் யததி சித்தயே யதா தாம் அபிசித்தானாம் மாம் வேதி தத்வதஹ. ஹரே கிருஷ்ணா ஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க. முயற்சி பண்றீங்க. நல்லா படிக்கிறீங்க. சரி, இதுல வந்து 3வது பதம் என்ன சொல்றாரு? 1000 மனிதர்கள் யாராயினும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்கள் கூட ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான். இப்ப எல்லாருமே நம்ம பக்தியில கலந்து பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம பக்தியை முழுமையா தெரியாம நம்ம வேதங்கள் படிக்கல, நம்ம முன்னோர்கள் சரிவர நம்மளை ஃபாலோ பண்ணல, நம்மளை வந்து கைட் பண்ணல. அதனால நம்ம வந்து ஏதோ தகுந்த மாதிரி அப்படியே பக்தி போயிட்டே இருக்கோம். நம்ம சாதாரணமா ஏதோ பக்தி ஏதோ பெரியவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்ற அந்த ஸ்தானத்துல மட்டும் நம்ம பக்தி கொடுத்துட்டு இருக்கோம். ஆக்சுவலா அது பக்தி கிடையாது. பக்தினா வேதங்களை படிக்கணும். வேதங்களை படிச்சு உணர்ந்து அது நம்ம செயல்ல கொண்டு வரணும் இல்லைங்களா? ஏன் அது மாதிரி சொல்றோம்னா, இந்த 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 படத்துல பாக்குறீங்க பாத்தீங்களா, ஏகப்பட்ட ஸ்போர்ட்ஸ் பிளேயர் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா? இது மார்த்தாண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மார்த்தாண்டு போட்டியில போடும்போது பாத்தீங்கன்னா 5000 பேர் 4000 பேர் 3000 பேர் ரன்னிங்ல ஓடுவாங்க. ஆனா அதுல யாருக்காவது ஒரு ஆள் தான் பிரைஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து யாராவது ஒரு ஆள் தான் கிடைக்கும் இல்லைங்களா? அப்ப அது முயற்சி பண்ணாதானே கிடைக்கும். இல்ல அதே மாதிரிதான் பக்தியும் அப்படிதான். எல்லாருமே பண்றோம். வேதத்தை உள்வாங்கிக்கிட்டு சில பேர் விட்டுருவாங்க. சில பேர் உள்வாங்கிட்டு பகவானுக்கு முழுமையா பக்தி கொடுப்பாங்க. அது அவங்களுடைய கர்மமா. அது
அதை அவங்க குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த சுதந்திரம் பகவான் கொடுத்துருக்கிறார். சில பேர் பிராமின் வந்து வேதம் படிச்சவங்க கூட அதை சரியா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏதோ ஒரு பௌதிகத்துல மாட்டின்னு இருப்பாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில இருப்பாங்க, பகவான் மேல் நம்பிக்கை இல்லாம ஏதோ பிரச்சனையில போய் மாட்டின்னு இருப்பாங்க. அது வந்து மீண்டு வர்றதுக்காக தப்பு மேல தப்பு பண்ணினே இருப்பாங்க. இது எல்லாருமே நேச்சர், அவங்க மட்டும் இல்லை, எல்லாருக்கும் வர்றதுதான் இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன முக்கியம் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து ரொம்ப அழகா வந்து நம்ம ஆச்சாரியர்கள் என்ன கொடுக்குறோம்னா, ஆரோகணம் சொல்லிட்டு ஒரு முறை இருக்கு. அது என்ன முறை அப்படின்னு சொல்ல பாத்தீங்கன்னா, குறைபாடு உள்ளது. அப்புறம் நம்பிக்கை அத்தியாவசியமான மூலப்பொருள்கள், அவராகண முறை. இந்த 3 முறையை எனக்கு படிக்க போறோம். இது ஞானம். இந்த ஞானத்தை இந்த 3 ஸ்லோகம் மூலியமா நம்ம பகவான் வந்து விளக்குறார். இப்போ ஆராகணம் சொல்லப்படும் முறை பாத்தீங்கன்னா, ஏற்கனவே உள்ள விஞ்ஞானத்தை இப்ப நம்ம ஆச்சாரிகள் கண்டுபிடிச்சிருப்பாங்க இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் நம்ம டெக்னாலஜி எல்லாம் வந்து சத்தியுகத்திலே இருந்திருக்கு, பிராதயுகத்திலே இருந்திருக்கு. இந்த பிராதயுகத்திலே பகவானுடைய அவதாரம் கொடுத்த யுகத்திலேயே வந்து அர்ஜுனன் பாருங்க, சும்மா கையில வச்சுட்டு 2 மந்திரம் சொல்லுவான். கையில ஒண்ணுமே இருக்காது, 2 மந்திரம் சொல்லுவான். கையில பாத்தீங்கன்னா பிரம்மாஸ்திரம் நிற்கும், வந்து வேணா அடிப்பான். சோ அந்த மாதிரி டெக்னாலஜி இருந்தது. இப்ப திருதராஷ்டிரர் ரூம்ல இருந்துகிட்டு, அவருடைய அரண்மனையில இருந்துட்டு, அங்க வார்ல நடக்கிற விஷயத்த அவர் பார்த்துக்கிட்டு சஞ்சயன் கூப்பிட்டு சொல்றான், அவர்கிட்ட கண்ணு தெரியாதவர்கிட்ட சொல்றான். அப்ப அந்த திரையில அவர் பாக்குறாரு, திரையில பார்த்து அங்க என்ன நடக்கிற விஷயங்களோட சஞ்சயன் பார்த்து சொல்றாரு. அப்ப என்ன மாதிரி டெக்னாலஜி அப்ப இருந்திருக்கு பாருங்க. அப்ப என்ன மாதிரி அவங்க மைண்ட், அந்த அந்த மெமரி பவர் எல்லாம் எல்லாருக்குமே இருந்தது இல்லைங்களா? ஆனா இப்போ நாமும் அதை தேடி ஓடிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஷார்ட்லைட் ஓடுறோம், ராக்கெட் ஓடுறோம், என்னென்னமோ பண்றோம். ஆனா இதெல்லாம் அந்த காலத்துல இருந்திருக்கு, இல்லைன்னு சொல்லல, இருந்திருக்கு. அதை நாமும் அது முறைப்படி அது செயல்படாம போனதால்தான் நமக்கு அது பிரச்சனை. இதுதான் வந்து என்ன சொல்றதுன்னா ஆரோகண முறைன்னு அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே உள்ளவற்றை கண்டுபிடித்த விஞ்ஞானம் ஒரு குறிப்பிட்ட நிலை வரை செயல்படுகிறது. ஒரு விளக்கம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, கொஞ்சம் ஓகே மாதாஜி வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ண பிரபு, வந்துட்டேங்க பிரபு. ஒரு நிமிஷம் மாதாஜி, கொஞ்சம் பார்த்து இது கீழே போயிட்டீங்களா? ஒரு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் பார்த்து மியூட் பண்ணீங்க. ஓகேங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஏற்கனவே உள்ளவற்றை கண்டுபிடித்த விஞ்ஞானம் ஒரு குறிப்பிட்ட நிலை வரையும் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 3 பதவி மூலியமா நாம புரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, நான் மெரெயின்ல ஒர்க் பண்ணவேன். நான் சீமனா ஒர்க் பண்ணிட்டு முடிச்சுட்டு வந்தேன். இப்ப அதுல பாத்தீங்கன்னா, நாங்க வைக்கும்போது ஒரு சேட்டலைட் போன் வச்சிருப்போம். சேட்டலைட் போன்னா வயர்லெஸ் போன்னா அந்த மாதிரி, ஒரு சேட்டலைட் போன்னா வந்து எங்க வேணா பேசலாம் இருக்கலாம். வயர்லெஸ்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் பேச முடியும் இல்லைங்களா? அப்ப இந்தியாவில் இன்னி வரைக்கும் சேட்டலைட் போன் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுங்களை எடுத்துக்கலாமே, வீட்டுல பாத்தீங்கன்னா முதல்ல மொபைல் இருக்கும், இது போன் இருக்கும். அதுக்கப்புறம் வயர்லெஸ் போன் வந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், செங்கல் மாதிரி இவ்வளவு பெருசா ஒரு மொபைல் வச்சிருந்தோம். இப்ப இன்னைக்கு பாருங்க, என்னென்னவோ ஜிஜியா போயிடுச்சு. 6G 5G 5G சொல்றாங்க. சோ அந்த மாதிரி டெக்னாலஜி வந்து போச்சு, இப்ப நீங்க வந்துருக்கு இல்லைங்களா? இப்ப அதே நம்ம அந்த முன்னாடி யூஸ் பண்ணது இப்ப நம்ம யூஸ் பண்ணுவோமா? கண்டிப்பா பண்ண மாட்டோம். இன்னைக்கு செஞ்சதை நாளைக்கு செய்வோம் பாருங்க, கண்டிப்பா செய்ய மாட்டோம். ஏதோ அட்வான்ஸ்ல போயிட்டே இருக்கும். இதுதான் வந்து என்ன சொல்லப்படுதுன்னா ஆரோகணம் சொல்லப்படுது. இது குறைபாடு உள்ள குணம். இது அப்போ நம்மளுடைய புலன்கள் எடுத்துக்கலாம். ஆரோகணத்துல நம்மளோட புலன்கள் பாத்தீங்கன்னா, பௌதிகமானது மட்டுமே உணர்ந்தறி தன்மை இருக்கும். நமக்கு பௌதிகமான செயல்பாடுனா இந்த உடலுக்கான சுகத்துக்காக நாம் ஆசைப்பட்டுட்டே இருப்போம். உடல் சுகத்துக்காக ஆசைப்பட்டு இருப்போம். நல்லா இருக்கணும், நல்லா சிறப்பா இருக்கணும், உடல் நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கணும், யோகாஸ் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும், நல்லா சாப்பிடணும், அப்படி இப்படி ஒரு இதெல்லாம் பண்ணிட்டு இருப்போம். இது எல்லாமே குறைபாடு. ஏன்னா அது விஞ்ஞானம் தெரியல. நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம்? பகவானுக்கு பக்தி கொடுக்க வந்திருக்கிறோம். அப்போ பகவானுக்கு முழு வேதத்தை படிக்கும் போது பாத்தீங்கன்னா, முழு நேரம் பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உடலும் சரியாயிடும். ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கும் போது சரி, ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்தா கூட நமக்கு வந்து புத்தி நல்லா வேலை செய்யும் இல்லைங்களா? இது அதுக்கு நான் நிறைய பேர் உதாரணம் கொடுக்கலாம். இப்ப நான் ஒரு ஃபோர்டு கம்பெனி ஓனர் இருக்காரு, நம்ம கார் கம்பெனி ஃபோர்டு கம்பெனி ஓனர், நம்ம ஸ்ரீல பிரபுபாதாவோட
உண்மையான ஒரு சீடர் அவர். அந்த காலத்துல அமெரிக்காவில் இருக்கும்போது நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். அவர் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்கானுக்கு நிறைய நிதி கொடுத்துருந்தா இருக்கிறாங்க அந்த கார் கம்பெனி ஓனர். அவர் பகவானுடைய பக்தர். அவர் பகவான் கிட்ட அது சீல பிரபுபாதா கிட்ட தீட்சை வாங்கிட்டு அவர் தீட்சை வாங்கிக்கிட்டு பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்குறாரு. அதே அந்த கார் கம்பெனி ஒரு லெவல் கொண்டு வந்தாரு. எப்ப நான் சொல்றது எல்லாம் எப்ப தெரியுமா, சீல பிரபுபாதா இருந்த காலத்துல 70 இருந்து சொல்றேன் நான். சோ அந்த மாதிரி நிறைய பேர் தொழில் சொல்லிட்டே போலாம், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்ப அந்த பௌதிக ஆசையை நம்ம விடணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஞானம் பக்குவமானதாக இருக்காது நமக்கு. அந்த பௌதிக ஞானத்துல போகும்போது நம்ம பக்குவமே இருக்க மாட்டோம் இல்லைங்களா. ஒரு டாக்டர் படிச்சிருப்பார், ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருப்பார், நல்ல ஒரு உத்தியோகத்துல இருப்பார், எல்லாம் இருப்பார். ஆனா அந்த பௌதிக ஞானம் வரும்போது கண்டிப்பா வீழ்ச்சி அடைவாங்க. அதே ஆன்மீக ஞானமும் பௌதிக ஞானமும் ரெண்டும் ஒன்னா இருக்கணும். அதான் நல்லது, உத்தமமான செயல் அதுதான். அப்போ டாக்டர் படிச்சவரு அந்த ஆன்மீகத்தை சார்ந்து இருந்தாருன்னு வச்சுங்களேன், அவர் அதிகமா ஆசைப்பட மாட்டார். ஒரு மெடிசனுக்கு என்ன கவர்மெண்ட்ல இருந்து என்ன மெடிசன் விலை என்ன வைக்குதோ, என்ன செய்யணுமோ அந்த கரெக்ட் லிமிட்டை தான் வாங்குவார். அதே மாதிரி அந்த மக்களுக்கு சேவை மனப்பான்மை செய்வார். ஒரு டாக்டர் படிச்சிருக்கிறவர், ஒரு அட்வொகேட்டா இருக்கிறவர், ஒரு ஜட்ஜா இருக்கிறவர், ஒரு கலெக்டரா இருக்கிறவர், அது ஆன்மீகத்தோட இருக்கணும். ஆன்மீக சம்பந்தமான வெறும் பௌதிக மட்டும் பணம் சம்பாதிக்கணும் தான் போகும். அதுதான் சொல்ல வர்றாரு. அப்ப ஞானம் பக்குவமானதா இருக்காது இந்த பௌதிக தன்மைகள். இது ஆரோகணத்துக்கு உள்ள செயல்பாடு. அதே மாதிரி ஆத்மாவே கடவுள் என்று உணரவே முடியாது. இப்ப ஆத்மா உள்ளதா இருக்கு, அது பாட்டு சைலண்டா இருக்கும். நம்ம பாட்டு ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ ஒண்ணு உடல் சோத்துக்காக போயிட்டேன்னு வச்சுங்களேன், அந்த ஆத்மா கம்முன்னு உட்கார்ந்தா இருக்கும். பகவானும் உள்ள இருந்துகிட்டு பார்த்துட்டு தான் இருப்பார். சாட்சி போற மாதிரி இன்னும் அப்படியே பேன்னு பார்த்து ஒன்னும் செய்ய மாட்டார், தூக்கி கூட கொடுக்க மாட்டார் நம்மள. நாம அவரை தட்டி எழுப்பணும்னா அது நம்ம கையில தான் இருக்கு. நாம தான் அதை செயல்படுத்தணும் இல்லைங்களா. இதெல்லாம் இந்த இந்த மாதிரி கண்மூடித்தனமா நம்ம போயிட்டே இருந்தோம்னா அவங்க ரெண்டு பேருமே ஆத்மாவும் சரி பகவானும் சரி உள்ளுக்குள்ள இருந்துட்டு பார்த்துட்டு தான் இருப்பாங்க, ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. நம்ம உடல் சோகத்துக்காக நம்ம அலைஞ்சிட்டே இருப்போம். அப்போ எல்லாமே மனிதர்கள் எல்லா ஜீவராசிக்குமே ஒரு எல்லைக்கு உட்பட்டவங்க தான் இல்லைங்களா. அப்போ நம்ம தவறு செய்யறது இயல்பு. நமக்கு மனிதரா பிறந்தோம்னா கண்டிப்பா ஒரு தவறு செய்வோம், செய்யாம விடுவோம். அப்போ பழைய ஆட்சி முடிவுல புதிய, இப்ப நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம் இல்லைங்களா, பழைய ஏற்கனவே கண்டுபிடிச்சத இப்ப நம்ம செயல்படுத்துவோமா, பண்ண மாட்டோம். அதுல இருந்து இன்னும் அட்வான்ஸா என்ன இருக்குது, அதுல இருந்து இன்னும் டெக்னாலஜி என்ன இருக்கு, அதுதான் நம்ம தேடி போயிட்டே இருக்கோம். பழைய செயல்பாடுக்கு நம்ம போக மாட்டோம். அப்ப நாம எல்லாமே தவறு செய்யும் இயல்புன்னு சொல்லப்படுது. எப்பொழுதும் மன்னிப்பு கேட்கறதே கிடையாது, மன்னிப்பு கேட்பதே கிடையாது. ஒருத்தருக்கு நம்ம தப்பு பண்ணிட்டா ஹரே கிருஷ்ணா தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு தான் நாம சொல்லணும் அவர்கிட்ட. ஏன்னா கேட்கறது யாருகிட்ட, பகவான் கிட்ட கேட்கறீங்க. அவரு பகவான் நின்று சொல்லணும். அவரு தப்பு, நாம தப்பு பண்ணிட்டேன்னா அவரு பகவானை நினைக்கணும். நீங்க ஹரே கிருஷ்ணா நான் தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பகவான் சொல்ற வார்த்தை. அது அதே மாதிரி அவருக்கும் அந்த தெய்வீகமான குணங்கள் கிடைக்கும் அவருக்கு. அதனால அந்த மன்னிப்பு கேட்பது நாம கொஞ்சம் கூட தயங்கக்கூடாது. மன்னிப்பு கதை கேட்டுடணும். கேட்கலன்னா அது பெரிய பாவம் அது இல்லைங்களா. அப்போ பக்குவமற்றவர்கள் என்பதற்கு ஆதாரம் இதான். இன்னும் சொல்ல போனா யாரு பக்குவமானதும் இல்லை என நம்புதல். இப்ப நாம தான் அறிவாளி, எனக்கு தான் எல்லாம் தெரியும், என் பையனுக்கு ஒண்ணும் தெரியாது, என் மனைவிக்கு தெரியாது, கணவனுக்கு தெரியாது, எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது, நான் தான், எனக்கு நிறைய ஞானம் இருக்கு, நான் தான், எனக்கு தான் அப்படின்னு சொல்றவங்க பாத்தீங்கன்னா குறைபாடு. இதுதான் ஆராகணும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஏமாற்று குணம் அந்த பௌதிக தன்மையில வந்துடும். என்ன சொல்றது பாத்தீங்கன்னா மாய வசப்படுதல், ஏமாற்று வேலைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா இப்ப நம்ம அம்மா தன்னுடைய தாயே குழந்தைக்கு ஏமாற்று வேலையை முதல்ல கத்து கொடுத்துட்றாங்க, சின்ன குழந்தைய கத்து கொடுத்துட்றாங்க. எப்படி பாத்தீங்கன்னா ஒரு நிலா இருக்கும், குழந்தைக்கு சாதம் ஊட்டும் போது பாத்தீங்கன்னா நிலா காண்டி சாதம் ஊட்டுவாங்க. நிலா கிட்ட வருது எவ்வளவு அழகா இருக்கு, கிட்ட வருதுன்னு சொல்லி ஏதோ பொய் சொல்லி ஏதோ ஒண்ணு ஏமாத்தி குழந்தைய சாப்பாடு கொடுத்துட்டாங்க. குழந்தை அங்கேயே ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் ஏமாற்ற குணம் எங்க இருந்தா இருக்குன்னா தாய் தந்திரிக்கிட்ட தான் அந்த குணமே வருது. அதை நம்ம முதல்ல நாம தான் தவிர்க்கணும். அதே நீங்க பகவானை மையப்படுத்தி பகவானை லீலையை சொல்லி கொடுங்க அந்த குழந்தைக்கு. அது ஆணு வாயை பொழுதுட்டு இருக்கும். இப்ப எல்லாம் நிறைய பேர் மொபைல் எடுத்து கையில கொடுத்துட்றாங்க குழந்தைகிட்ட. சில வீட்டுங்க நான் பாக்குறேன், பாத்தீங்கன்னா அந்த மொபைல்ல கிருஷ்ணரோட லீலையை வச்சு கொடுக்குறாங்க. அது ரொம்ப உத்தமமான செயல் தான். சோ அது அறிவு சார்ந்த செயல், ஆன்மீக தன்மையோட செயல் தான் அது. ஓகே, பகவானோட லீலை நிறைய கார்டன் பிடிச்ச நிறைய வந்துருக்கு, அந்த மாதிரி வேணா கொடுங்க.
தேவையில்லாம ஷூட் பண்றது, இந்த கேம் ஆடுறது, இந்த மாதிரி விஷயம் கொடுத்தீங்கன்னா தான் குழந்தைங்களுக்கு ப்ராப்ளம் வரும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளை நாம தான் அது கரெக்டா நம்ம வழி நடத்திட்டு போனோம். இது இந்த கிளாஸ்ல டைம் இல்லை, நம்ம அடுத்த கிளாஸ்ல 11th வரும்போது இன்னும் அதை பத்தி டீட்டெயிலா படிக்கலாம். ஸோ நாம வந்து குழந்தைங்களை சாப்பாடு ஊட்டும்போது கூட நாம என்ன பண்றோம், நிலாவை காமிச்சு ஊட்டுறது தப்பு இல்லை. ஆனா அது சாஸ்திர சம்பிரதாயத்தை சொல்லி கொடுத்து அந்த அதை ஊட்டணும் குழந்தைங்களுக்கு இல்லைங்களா? ஏமாற்ற குணம், மாய வசப்படுதல். இப்ப நாம இந்த உடலே வந்து மாய. இப்ப நீங்க பேசிக் லெவல்ல இருக்குன்னா ரொம்ப உள்ள டீப்பா போகணும் தான் நான் ஒரு பக்குவமா உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இந்த உடலே மாயத்தான், இந்த உலகமே மாயதான் இல்லைங்களா? உள்ள இருக்கிற ஆத்மா இருக்கு பாத்தீங்களா, அதுதான் யோகமாயா சக்தி. இது உள்ள எல்லாம் அழியக்கூடிய, இந்த எல்லாமே உலகமே அழியக்கூடியது. அப்ப அழியக்கூடியதை வச்சு நாம நம்பின்னு இருக்கோம் சரிங்களா? அதை நம்பிட்டு இருக்கோம் நம்ம. ஒரு ஆப்பிள் இருக்கு, ஒரு ஆப்பிள் படம் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு பக்கத்துல நான் கடிச்சு வச்சிருக்கேன். கடிச்சிட்டு இது இங்க டேபிள் மேல வச்சுட்டேன், எனக்கு எதிர்த்தாப்புல வச்சுட்டேன். கடிச்ச பாக்கத்துக்கு எனக்கு நேரா இருக்கு, என் பக்கம் பாக்குற வச்சிருக்கேன். மீது பாத்தீங்கன்னா அந்த சைட்ல இருந்து பார்க்கும் முழு ஆப்பிளா தெரியும். எனக்கு தெரியும் கடிச்சு வச்சுக்கிற ஆப்பிள்ன்ட்டு. ஆனா அவங்க எதிர்த்தாப்புல முழு ஆப்பிளா தெரியும். இதுதான் மாய. உள்ள இருக்கிற ஆத்மாவை நம்ம உணரலைன்னா நம்ம மாயத்துல இருக்கணும் அர்த்தம். நம்ம பௌதிகத்துல இருக்கிறோம். ஆத்மாவை உணரணும். ஆத்மா உணர்ந்து அவர் பகவான் சொன்ன வேதங்கள் மூலியமாக நம்ம அதை ஃபாலோ பண்ணும்போது தான் நம்ம உத்தம நிலை அடைய முடியும் இல்லையா? நம்ம பக்குவமற்றவர்கள். ஆகையால் வாழ்க்கையில் தீர்மானம் எடுப்பதற்கு பக்குவமான மூலத்தை கலந்து நாம் ஆலோசனை பண்ணணும். யாருமே பக்குவம் கிடையாது, பக்குவமற்றவர்கள் நம்ம எல்லாருமே. ஆனா பக்குவமானவர் ஆவறதுக்கு நம்ம வேதங்களையும் நம்ம ஆச்சாரியர்களையும் முறையிட்டு சரணாகதி அடைஞ்சு அவர் கொடுக்குற ஞானம் மூலியமா நாமும் செயல்படுத்தணும் இல்லைங்களா? இப்ப அது உதாரணம் ஒண்ணு சொல்லலாம். இப்ப நம்பிக்கை பத்தி ஒண்ணு படிப்போம். இப்ப பகவான் நம்பிக்கை இருக்கும் போதுதான் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல நம்ம வின் பண்ண முடியும், வாழ்க்கையில வின் பண்ண முடியும் இல்லைங்களா? அப்ப நம்பிக்கைன்றது பாத்தீங்கன்னா ஒரு முடிவற்ற கடையில போறோம். ஒரு இப்ப மாதாஜியும் போறாங்க, பிரபுஜியும் போறாங்க. இப்ப பிரபுஜி போறாங்க, ஒரு முடிவற்ற கடையில போறோம்னா அவர் கையில என்ன வச்சிருப்பாரு, கத்தி வச்சிருப்பாரு, கத்திகள் வச்சிருப்பாரு. அவர் லைட்டா இந்த சேவ் பண்ணபடி இப்படி கீழ்த்தாதான் முடிஞ்சிச்சு நம்ம கதை சரிங்களா? ஆனா அவர் செய்ய மாட்டாருன்னு அவர் மேல ஒரு நம்பிக்கை நமக்கு. இப்போ ஒரு பஸ் டிரைவர் இருக்கார், நம்ம வீட்டுல கார் ஓட்டுற டிரைவர் இருக்கார், ஒரு கார் ஓட்டுறாங்கன்னா அவரை நம்பிதான் நம்ம போறோம். அவர் ஒழுங்கா கொண்டு போய் நம்ம சேர்த்துருவாரு, அந்த நம்பிக்கை வைக்கிறோம் இல்லைங்களா? ஒரு டாக்டர்கிட்ட போனாலும் சரி, நம்ம உடனே ஒப்படைக்கிறோம் அவர்கிட்ட. நம்ம எல்லா விதமான ப்ராப்ளத்தை சொல்றோம், அவர் மெடிசன் எழுதி கொடுக்குறார், எல்லாமே பண்ணி கொடுக்குறார். ஏன்னா அவர் மேல நம்பிக்கை. அது மாதிரி வேதங்களை நாம நம்பணும், அதை ஆராயக்கூடாது. அது ஆராய்ஞ்சனா அந்த பக்குவம் நமக்கு கிடையாது. அது நீங்க அந்த வேதத்தை அதை வந்து பிராக்டிஸ் பண்ணதான் நீங்களே அடுத்தவங்க உபதேசம் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ அன்னைக்கு ஒரு மாதாஜியோட கேட்டாங்க, இந்த பகவான் ஏன் என்கிட்ட வரல அந்த மெசேஜ், எங்க அட்மின் மூலியமா எனக்கு சொன்னாங்க. ஒரு யாரோ மாதாஜி பிரபுஜி கேட்டாங்களா, இந்த எல்லா ஸ்லோகத்திலுமே நான் பகவான் சொல்றாரு அப்படின்னு யாரோ சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்கேன். இதே கேள்வி ஒரு +2 படிக்கிற பையன் என்கிட்ட கேட்டார். இது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டார் அவர். அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது பாருங்களேன், நம்பிக்கை இல்லை. ஆனா அவரு கேட்கிற விதங்க அவர் எப்படி கேட்கிறாருன்னா, நான் என்ன அப்ப அந்த நான் என்ற அகந்தை அப்படின்னு. அப்போ பகவானை நமக்கு ஈக்குவல் ஆக்கிட்டோம் பகவானை. அது எப்படிங்க அவர் நான் சொல்றாரு, அது மாதிரி சொல்லக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி பண்ணு, அப்ப நமக்கு அந்த எண்ணம் வந்துடும் இல்லையா அப்படின்னு. அப்போ பகவானை நாம என்ன பண்ணிட்டோம், ஈக்குவலா பண்ணிக்கிட்டோம். ஏன்னா அவரு பகவான், அவரு நமக்கு நல்வழிப்படுத்துகிறத நம்மளை தெளிவுபடுத்துறார், நம்ம கூடவே இருக்கிறார். நம்ம கூடவே இருக்கிறவர் தான் பகவான் இல்லைங்களா? நம்ம விட்டு தூரம் நின்னா பகவானே கிடையாது, நம்ம கூடவே இருக்கு. ஆனா நாம புரிதல் இல்லாம நம்ம சுத்தி நிற்கிறோம். அப்போ நான் என்றதே வந்து எதுக்கு சொல்ல வர்றாரு, நம்ம குழந்தைய நம்ம நல்வழியில படுத்தணும், நல்ல ஒரு நாமத்தை கொடுக்கணும், அவனுக்கு நம்ம கூடவே இருந்ததா என்ன ஃபாலோ பண்றாரு. அப்போ நமக்கு என்ன நினைக்கிறோம்னா, பகவான் நம்மளும் ஈக்குவல் நம்ம நினைச்சுக்கிட்டு பகவானுடைய அம்சம் நாம இதை மாதிரி சொல்லிட்டு அந்த மாதிரி இடத்துக்கு போயிடும். இன்னும் அதை பத்தி இன்னும் விரிவாக படிக்கலாம் பின்னாடி. ஓகேங்களா? அப்போ இது வரைக்கும் நம்ம படிச்சது என்னது, ஆரோகணம், நம்பிக்கையை பத்தி படிச்சோம். இப்ப அவரோகணத்தை பத்தி என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு குரு சீட பரம்பரை வர ஆச்சாரி கிட்ட நாமும் ஞானத்தை பகிரணும், அவங்ககிட்ட இருந்து ஞானத்தை வாங்கணும், உள்வாங்கணும். சும்மா நம்ம பகவத்கீதை புக்கு படிக்கிறது, வேதம் படிக்கிறது, இதெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது, அந்த ஞானம் ஏறாது.
இந்த மாதிரி உபநிஷங்களை கலந்துக்கணும். அது யூடியூப்ல பாக்குறது இந்த மாதிரிலாம் பார்த்தாலும் சரியா வராது. டைரக்டா போய் உட்காந்து கேட்கணும். கோவில்ல போகணும். ஞாயிற்றுக்கிழமை போங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லா இஸ்கான் கோவில்ல பாத்தீங்கன்னா அழகா பாகவத கிளாஸ் எடுப்பாங்க. குருஜி எல்லாம் எடுப்பாங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். அதெல்லாம் போக முடியாதவங்க, தவிர்க்க முடியாம போக முடியாமன்னு வீட்டுல இருந்துட்டு அந்த இதை கேளுங்க. ஸோ அந்த மாதிரி கேட்க கேட்கதான் நமக்கு ஞானம் கிடைக்கும் இல்லைங்களா? சும்மா புக் எடுத்து படிச்சா நமக்கு ஞானம் கிடைக்காது. அது ஒரு அந்த அதுக்குள்ள விளக்கெல்லாம் நமக்கு தெரியாது. அப்ப அவங்க சொல்லதான் நமக்கு அந்த ஞானம் கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ இதுதான் வந்து என்ன சொல்றதுன்னா அவராகணும்னு சொல்லுது. அப்ப குரு சீட பரம்பரை ஆச்சாரிக்கிட்ட நம்ம பெற ஞானம் தான் உத்தமமான ஞானம் சொல்லப்படுது. ஓகேங்களா? இப்ப நம்ம 4வது ஸ்லோகத்திலிருந்து இனி ரொம்ப அழகா படிக்க போறோம். கொஞ்சம் ஃபாஸ்டா படிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4வது பதம். हरे कृष्णा प्रभु जी। भूमिर आपो अनलो वायुः कं मनो बुद्धिरेव स अहंकार ईदियं मे पिन्ना प्रकृति अष्टता। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாருன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் என்னும் இந்த 8மே பகவானுடைய பிரிந்த ஜடசக்தின்னு சொல்லப்படுது. இப்ப நாம கொஞ்சம் ஓரளவுக்கு மட்டும் விளக்கம் சொல்ற மாதிரி ஓரளவுக்கு நீங்க புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். இதை இப்போ பகவானுடைய உடல் இருக்கு இல்லையா? பகவானுடைய உடல் அந்த வெளிப்புற பகவானுடைய வெளிப்புற சக்தி ஜடசக்தின்னு சொல்லுவாங்க. தாழ் ஜடசக்தின்னு சொல்லப்படுது. பகவானுடைய தாழ் ஜடசக்தி அதுதான் வந்து நம்ம உடல். உடல்னா பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்களான உடல் இந்த 5 இல்லைங்களா? நம்ம படிச்சிருக்கிறோம். இது சூதல உடல். சூட்சம உடல் நம்ம கண்ணுக்கு தெரியாத உடல் சொல்லியிருக்கோம். பொய், அகங்காரம், மனம், புத்தி இதுவே வந்து கண்ணுக்கு தெரியாது. இது 8மே பகவானுடைய வெளிப்புற சக்தி, பகிரங்க சக்தி, மகாமாயா சக்தி. இது பகவானுடைய சக்தி தான். அப்போ இந்த உடலும் பகவானுடைய தான். ஓகேங்களா? பகவான் சொல்றாரு பாருங்க, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இது 8மே பகவானுடைய பிரிந்த ஜடசக்தின்னு சொல்லப்படுது. இது ஒரு பகரங்க சக்தி. இன்னும் விளக்கமா சொன்னா மாய சக்தின்னு சொல்லுது. மகாமாயா சக்தின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 5வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. अपरिज्ञां प्रकृतिं विद्ये परां जीव சவுண்ட் இல்ல மாதாஜி. ओहो என்ன பிரபுஜி? என்ன பிரபுஜி? சவுண்ட் கம்மியா இருக்கு. சவுண்ட் கம்மியா இருக்கு. அப்ரேயம் இதர்மான்யம் விதி மே பரம் ஜீவபூதம் महाबाहो ये तम तार्यते जगत। हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பலம் பொருந்திய எங்களுடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர் சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜடசக்தி இயற்கையின் தனது சுய இன்பத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அத்து உள்ளடங்கியதாகும் சொல்லப்படுறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா போன ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? பகவானுடைய வெளிப்புற சக்தி பகிரங்க சக்தியை பத்தி பார்த்தோம். இந்த உடல் சார்ந்தது இந்த 8 நமக்குள்ள உள்ள இருக்கிற 8 இல்லைங்களா? ஆனா இதுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு. அது என்னது பாத்தீங்கன்னா அதுதான் ஜீவாத்மா. அது என்னது? பகவானுடைய உயர் சக்தி. அது அவரே சொல்றாரு பாருங்க, பகவானுடைய உயர் சக்தி, அதாவது யோகமாயா சக்தி. அது பகவான் யோகமாயா சக்தி மூலியமா தான் இந்த பிரபஞ்சத்தையே அவரு அவதாரம் கொடுக்கிறார். அப்போ அந்த சக்தி நமக்குள்ள இருக்கு. அதுதான் உயிர், நம்முடைய ஆத்மா, ஜீவாத்மா. பலம் பொருந்திய உங்களுடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய இந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த ஜடசக்தி, இந்த தாழ் ஜடசக்தி, இயற்கை குணம், இந்த இயற்கை அந்த தாழ் சக்தியோட சுய இன்பத்திற்காக. அப்ப இந்த உடலை நாம இந்த 8 விதமான செயல்பாட சுய இன்பத்திற்காக நாம யூஸ் பண்ணிக்கிறோம் அந்த உடலை. ஆனா பகவான் என்ன சொல்றாருன்னா அதை யூஸ் பண்ணுங்க, உங்க தேவைக்கு மாத்திரம் யூஸ் பண்ணுங்க இல்லைங்களா? தேவைக்கு மாத்திரம் நம்ம இயற்கை எடுத்துக்கணும். அதிகமா எடுத்தோம்னு வச்சுங்களேன், அது எல்லாருக்குமே பிரச்சனை, நமக்கும் பிரச்சனை, எல்லாருக்கும் பிரச்சனை தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னும் விபரமா படிக்கலாம். 6, 7 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எதேக்யோனீன புதானி சர்வாணி யுபதாரய அஹம் கிருஷ்ணன்யஸ்ய ஜகத பிரபஹ பிரளயஸ்தா மத்தஹ பரதரம் நான்யம் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் ப்ரோதம் சூத்ரே மணிகணாயிவ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
6வது ஸ்லோகத்துல என்ன சொல்ற பாருங்க, படைக்கப்பட்ட அனைத்தும் இந்த 2 இயற்கை சார்ந்தவை, உலகு ஜடமாகவும் ஆன்மீகமும் இருப்பவை, அனைத்திற்கும் ஆதி மந்தம் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக என்ற. இப்ப வந்து இயற்கை, இந்த உடல் வந்து இயற்கை சார்ந்து இருக்குன்னு சொல்லிட்டார். உள்ள இருக்கிற ஆத்மா வந்து என்னை சார்ந்து இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். சரிங்களா? இதுதான் முக்கியமானது. அப்போ உள்ள இருக்கிற சக்தியை எது மறைச்சிருக்கு? இந்த மாய உடல், அழியக்கூடிய உடல் மறைச்சு வச்சிருக்கு. அதனால நம்ம தெரியாம நாம ஓடிக்கிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அது எப்படி செயல்படுத்தணும் அப்படின்றத என்ன சொல்றாருன்னா, இயற்கை இருக்கு, இயற்கை சார்ந்து இருக்கிற பௌதீகம், அது என்னைக்குமே நம்ம வீழ்ச்சி அடையக்கூடிய செயல். அது ஆன்மீகன்றது முக்திக்கான வழி. அது சரிங்களா? முழுமையா பகவானுக்கு முக்தி, அதை நம்ம அந்த செயல்பட்டோம்னா முக்தி. அதுதான் பகவான் சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க, படைக்கப்பட்ட அனைத்தும் இந்த 2 இயற்கை சார்ந்தவை என்றார். என்ன இயற்கை பாருங்க, இவ்வுலகு ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை, அனைத்திற்கும் ஆதி அந்தமும் நானே என்றார். ரெண்டுத்துக்கும் அவர் தான். அப்ப நாம என்ன நினைக்கிறோம், ஓ இந்த உடல் நாம தான் அப்பா அம்மா கொடுத்த உடல் அப்படின்னு நினைக்கிறோம். அப்பா அம்மா மூலியமா தான் கொடுத்திருக்காரு பகவான், நமக்கு அப்பா அம்மா மூலியமா தான் கொடுத்திருக்கிறார். எல்லாத்துக்கும் அதிபதி யாரு? அவரு தான். அப்போ செல்வத்தை வெல்பவனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. இந்த 7வது பாகம் சொல்றாரு பாருங்க. நூலில் முத்துகளை கோர்க்கப்பட்டதுக்கு உள்ளது போல அனைத்தும் என்னை சார்ந்து உள்ளது அப்படின்றார். இங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு பாருங்க, அர்ஜுனனை வர்ணிச்சிருக்காரு பாருங்க, செல்வத்தை வெல்பவனே என்றார். இதெல்லாம் பின்னாடி ஒரு ஸ்டோரி மூலியமா படிக்கலாம். ஏன்னா செல்வம் சேர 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 பக்திமான்ல உள்ளவங்க, ஒரு பெரிய ஒரு சமூக சேவை பண்றவங்க, மக்களுக்காக சேவை பண்றவங்க, அதான் என்னோட தர்மம் நினைச்சு பண்றவங்க, அவங்க செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்குமா. பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஏன்னா அந்த பகவான் கொடுக்குற பணத்தை நம்ம எல்லாரும் கொடுத்து தானம் கொடுத்துக்கிட்டே இருப்போம், மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இதுதான் நம்மளுடைய செயல்பாடு. அதுதான் அதி உத்தமமான செயல். அர்ஜுன் அதான் செஞ்சான். அதே கர்ணன் வந்து வீட்டுல போய் கேட்டதான் கொடுப்பான். கர்ணன் தானம் கொடுப்பா அப்படி கேட்டதான் கொடுப்பான். ஆனா அர்ஜுன் அப்படி கிடையாது, கேட்காம போய் கொடுப்பான். அதுதான் பகவான் சொல்வார், செல்வத்தை வெல்பவனே தனஞ்செயனேன்னு அர்ஜுனன். அப்போ என்னை விட உயர்ந்த உள்ளம் அதாவது உண்மை எதுவுமே இல்லைன்றார் பகவான். இப்ப இந்த படத்துல பாக்குறீங்க பாத்தீங்களா, பகவான் இவரு காரண கடல்ல தனிமையில இருக்கிறார், காரண சாய் விஷ்ணுவா இருக்கிறார். இவர்கிட்ட இருந்த ஒரு வேர்வை துளியை தான் ஒரு அண்டம், அந்த அண்டத்துக்குள்ள ஒண்ணு இருக்கு பாருங்க, அவர் தான் கார்போக உரிய சாய் விஷ்ணு. அங்கதான் ஆனந்தன் இருப்பார். 2வது நம்ம தாயார் கனகவல்லி தாயார் இருப்பாங்க, பிரம்மா இருப்பார். அவர் தான் வந்து அது ஒரு லோகத்தையும் படைக்கிறார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப என்ன சொல்றாரு பாருங்க, நூலில் முத்துக்களை கோர்க்கப்பட்டது போல, இப்ப இந்த ஜபமாலை, இந்த மாதிரி கண்டி மாலை மாதிரி அப்படியே கோர்த்து வச்சிருக்காரு. இது மாதிரி ஏகப்பட்ட அண்டங்கள் இருக்கு, அண்டத்துல பகவான் படைச்சிருக்காரு. ஒரு அண்டத்துக்குள்ளேயும் லோகங்கள் இருக்கு. இப்ப நம்ம அண்டத்துக்குள்ள 14 லோகங்கள் இருக்கு. நமக்கு கார்போதய சாய் விஷ்ணு இருக்கிறார், நமக்கு ஒரு பிரம்மா இருக்கார், நமக்கு ஒரு சிவன் இருக்கார், நமக்கு ஒரு எல்லாமே இருக்கிறாங்க. அது மாதிரி ஒரு அண்டத்துக்கும் ஒரு தேவர்கள் இருக்காங்க. ஆனா பகவான் ஒருத்தர் தான், அவர் தான் ஆதி அந்தம். விஷ்ணு 3 விஷ்ணுவா இருக்கிறாங்க, மகாவிஷ்ணு 3 விஷ்ணுவா இருக்கிறாங்க. ஒண்ணு கார்போதய சாய் காரணம் தனியில் இருக்காரு. எல்லா பரமாத்மா எல்லா இதயத்திலும் இருக்கிறார், எல்லா உயிர் வாழ்க்கையிலும் 3 விஷ்ணுவா இருக்கிறார். இதுக்கு எல்லாம் ஆதி அந்தமா இருக்குது பகவான் கிருஷ்ணர். ஓகேங்களா? இப்ப 8வது பதம் என்ன சொல்லு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதா. हरे कृष्ण प्रभु जी। रसो अहम अप्सु कौन्तेय प्रभास्मि शिशि सूर्ययः प्रणव सर्ववेदेषु शब्दः के पौरुषं ऋषु। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குந்தியின் மகனே, நானே நீரில் சுவையும் சூரிய சந்திரன் ஒளியும் வேத மந்திரங்களில் ஆன ஒளியாகவும் ஓமில் இருக்கிறேன். அதாவது ஆகாயத்தில் சப்தம், மனிதர்களில் திறமையும் இருப்பதும் நானே என்றார். பகவானுடைய விபூதி யோகத்தை சொல்றார். பகவானுடைய இப்ப நாம வந்து வேதம் படிக்கிறோம்னு வச்சுக்கலாம், அந்த திறமை யாருன்னா பகவான் தான். அந்த திறமையே பகவான் தான். சரிங்களா? ஒரு மன்மதனா இருக்கான், குழந்தைய பெற்றுக்கிறான்னா அதுவும் பகவான் தான். அது மன்மதனா இருக்கிறாரு. இது 10வது அத்தியாயத்துல சொல்றாரு, பகவானே சொல்றாரு, விபூதி யோகத்துல சொல்றார். இப்ப இது சொல்றது விபூதி யோகம் தான். அவருக்கு பகவான் நமக்கு சரிங்களா? அப்ப நீரில் சுவை வந்து பாத்தீங்கன்னா பகவான் தான். சூரியன் சந்திரன் ஒளியும் வேத மந்திரங்களையும் பிரகான ஒளியாவும் ஓம்னு நான் இருக்கிறேன்றார். ஹரே கிருஷ்ணா. இப்ப இத பாத்தீங்கன்னா சுவையில வந்து அதாவது தண்ணீரில சுவையா இருக்கிறார்,
சந்திரன் சூரியன்ல வந்து ஒளியா இருக்கிறார். வேத மந்திரங்கள்ல ஓமா இருக்கிறார். ஈதர்ல ஒளியா இருக்கிறார். மனிதன்ல திறனா இருக்கிறார். பூமியில வந்து மனமா இருக்கிறார். தீயில வெப்பமா இருக்கிறார். உயிரினங்கள்ல வாழ்க்கையா இருக்கிறார். அனைத்து சன்னியாசிகளையும் தவமா இருக்கிறார். அனைத்து இருப்புகளையும் அசல் விதையா இருக்கிறார். புத்திசாலியில நுண்ணறிவா இருக்கிறார். சக்தி வாய்ந்த மனிதர்கள்ல பார்த்தீங்கன்னா வலிமையா இருக்கிறார். வலிமைதான் பகவான். வலுவான ஆர்வம் இல்லாதது அது வலுவான அது வந்து பாத்தீங்கன்னா வலிமை. அந்த வலிமையிலே பகவான் தான் இருக்கிறார். மத கொள்கைக்கு முரமானது எது? செக்ஸ் வாழ்க்கை. அப்ப எப்படி நம்ம குழந்தையெல்லாம் பெற்றுக்க முடியும்? இது இல்லைங்களா? அப்ப பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து திருமணம் ஆகும்போது பகவான் கிட்ட வேண்டிக்கிட்டு அக்னி சாட்சியா நம்ம ஒரு திருமணம் பண்ணிக்கிறோம். பண்ண பிறகு தாம்பத்திய வாழ்க்கை ஈடுபடும் போது நம்ம என்ன பண்றோம்? பகவானே கிருஷ்ணா, தாயே ராதே, எனக்கு மகளா வரணும். கனகவலி தாய் எனக்கு மகனா வரணும். எனக்கு கிருஷ்ணா நீதான் எனக்கு மகனா வரணும். அப்போ பாத்தீங்கன்னா பகவான் உணர்வோடு நம்ம செய்யணும். அப்பதான் மன்மதன் பகவான் நமக்குள்ள இருக்கிறார். அந்த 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 பாக்கியத்தை பகவான் கொடுக்கிறார் நமக்கு. சரிங்களா? அதுதான் இங்க சொல்லுவாரு. அதை விட்டுட்டு தேவையில்லாத இடங்காலம், இது இப்போ ஒரு கதை கூட இருக்கு. இதுல ஸ்ரீமத் பாகவத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. கசிப முனிவர் இருக்கார். அவருடைய இன்னொரு மனைவி இருக்கிறாங்க. 12 மனைவில ஒரு மனைவி இருக்கிறாங்க, திதி. திதி வந்து யாருங்கிறதுனா அசுரர்களோட தாயார். இரணிகசிபு, இரணிய, ராவண, சிசுபா, இவங்க எல்லாம் அம்மா வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா அவரு தான். அவர் காட்டுல இருந்து அப்பதான் வந்திருக்கிறார் கசிப முனிவர். கசிபர் அப்பதான் வந்திருக்கிறார். வந்த உடனே இந்த அம்மா சொல்றாங்க, என்ன அதாவது இந்திரனை கொல்லக்கூடிய மகன் எனக்கு வேணும். எனக்கு ஒரு நல்ல மகனா கொடு. என்னுடைய மகன் வந்து விஷ்ணு கொண்டுட்டான். அதனால எனக்கு ஒரு அவங்களை கொல்லக்கூடிய மகன் எனக்கு வேணும்ன்றார். அப்பா கசிப முனி சொல்ல, இப்பதானே அந்த இது காட்டுக்கு போயிட்டு வந்திருக்கேன், தவம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். இதுக்கு ஒரு கால நேரம் இருக்கு. உனக்கு கண்டிப்பா ஒரு நல்ல புத்திர பாக்கியம் கொடுக்குறேன்னு கேட்கிற சொல்றாரு. அந்த அம்மா ஏத்துக்கவே மாட்டேங்குது. ஏன்? அகங்காரம், ஒருத்தனை கொல்லக்கூடியது. அப்ப அந்த மாதிரி தாம்பத்திய வாழ்க்கை இருந்தது. அந்த மாதிரி புத்திர பாக்கியம் வந்துட்டா எப்படி இருக்கும் பாருங்க, நரகம்தான் இல்லைங்களா? அப்போ பகவான் அருளோட நமக்கு ஒரு நல்ல மகன் பிறக்கணும், நல்ல மகள் பிறக்கணும், பகவான் அருளால ராதையே பிறக்கணும், பகவானா பிறக்கணும் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, இப்ப எப்படி அந்த இவங்க அதே கசிப முனிவருக்கும் அதே அதிதிக்கு வந்து பிறந்தவங்க யாரு? வாமன அவதாரம் எடுக்கிறார். பகவான் வாமனர் யாருக்கு வர்றாரு? அவங்களுக்கு தான் குழந்தைய பிறக்கிறார். கசிப முனிவருக்கும் அதிதிக்கும் பிறக்கிறார். திதிக்கு பிறகு எல்லாமே அசுரனா பிறக்கிறாங்க இல்லைங்களா? சோ அப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்த செயலுமே செய்யறதா இருந்தாலும் பகவானை மையப்படுத்தி செய்யும் போது பகவான் அருளால நமக்கு எல்லாமே கிடைக்கும் இல்லைங்களா? 12:13 மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। ईशैव सात्विका भाव राजसामसाक्षये मध्य एव तितान् विद्धि नत्वाहं देषु देमयि। हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। त्रिपुर्गुणैर्भावैरेभिः सर्वमिदं जगत् मोहिदं नाभिजानाति माप्येभ्यः परम् अव्ययम्। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माताजी। 12 என்ன சொல்றாரு பாருங்க, சத்துவம், ரசோ, தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கை குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கம்ன்றார். ரொம்ப அற்புதமா சொல்றாரு பாருங்க இல்லைங்களா? அதாவது நீ செய்யற செயலுக்கு நான் காரணம் கிடையாது. எந்த காரணம் இல்லைன்னா பௌதிகமான செயல்பாடு. ஏன்னா பகவான் சொல்றார், இயற்கை கொடுத்திருக்கிறேன், அதை சார்ந்து செய்யும் போது நான் தனிமையில் இருப்பேன், நான் உங்ககிட்ட வரமாட்டேன். ஆன்மீக சார்ந்ததுன்னா உன்னை வழி நடத்துவன்ற இந்த ஸ்லோகத்தோட சாரம்சமே அதுதான். 2 விதமான உலகத்தை கொடுத்திருக்கிறேன், இயற்கை உலகம் கொடுத்திருக்கேன், ஆன்மீக உலகம் கொடுத்திருக்கேன். இயற்கையை நீ சார்ந்து வேலை பார்க்கும் போது பாத்தீங்கன்னா, என்ன உணராம இயற்கையை நீ சார்ந்து செஞ்சுட்டீங்கன்னா அதுக்குள்ள பலன் நீ தான் அனுபவிக்கணும். அதே ஆன்மீகத்தை செயல்படும் போது பாத்தீங்கன்னா உனக்கு கூடவே இருந்து நான் வழிகாட்டுவேன்ற இதுதான். அப்போ இயற்கை சார்ந்து வரும்போது தான் அந்த சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம் வரும். அது இயற்கை சார்ந்து இருக்கும். அந்த குணம் நாம எப்படி செயல்படுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த குணம் வந்துடும். நீ நல்லவங்களா செஞ்சீங்கன்னா ஒரு பிராமண கோட்டில் சத்துவ குணம் வந்துடும். பணம் தேடணும், சீக்கிரமா வேலையை முடிக்கணும், எதாவது செஞ்சே ஆகணும், கடாமடான்னு செஞ்சே ஆகணும் அப்படின்றத ரசோ குணம். எதுவுமே செய்ய மாட்டேன், நான் கம்முன்னு தான் படுப்பேன், தூங்கின்னு தான் இருப்பேன், சோம்பேறி தான் இருப்பேன், எனக்கு பணம் வரணும், அது எப்படி வேணா வந்துட்டு போட்டோம், நான் இப்படிதான் கிடப்பேன் அப்படின்னு தமஸ். அது இது இயற்கையில் தான் வரும்.
அதே ஆன்மீகவாதியா இருந்தா நம்ம குடும்பம் இருக்கு, சம்பாதிக்கணும், குழந்தைகள் நல்லபடியா போகணும் இல்லைங்களா, அதுக்கு உழைச்சுட்டு இருக்கோம் நாம. அப்ப உழைக்கும் போது அறியாமையில உழைக்கிறோம் நாம. அது வேதத்தை படிச்சு உள்வாங்கும் போது எப்படின்னா, அப்ப லிமிட் நமக்கு இது போதும்டா, நமக்கு இதுக்கு மேல வேணாடான்னு சொல்லிட்டு ஹாப்பியா குடும்பத்தை அனுப்புவோம். அப்போ அந்த இயற்கை சார்ந்து இருக்காரு. இந்த படத்துல பாக்குறீங்க பாருங்க, சைடுல 2 படம் இருக்கு பாருங்க. டாப்ல இருக்க அந்த 3 படமே பார்த்து 3 பேர் இருப்பாங்க பாருங்க. அவங்க 3 பேருமே நம்மள பொம்மலாட்டம் மாதிரி சாட்டு நிக்கிறாங்க. இந்த 3 பேருமே யாருன்னா சத்துவம், ரஜோ, தமஸ். நல்லவன், கெட்டவன், ரொம்ப கெட்டவன். இந்த 3 குணமே, இந்த 3 குணமே நம்ம கிட்ட தான் இருக்கு. அது இல்லாம பண்ணணும்னா பகவானுடைய நாமம் தான் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு பாருங்க, சத்துவம், ரசோ, தமஸ் என்னும் 3 வகை குணங்களை மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அறிவற்று என்னை முழுமையாக அறியாது. அப்ப அந்த குணம் வந்துருச்சுன்னா அந்த சத்துவ குணம் பிராமண குவாலிட்டி தான் அது. ஆனா அவன் என்ன செய்யறான்னு பிராமணன் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷம் அடைவான், திருப்தி அடைகிறான். எனக்கு இது போதும் அப்படின்னு திருப்தி அடைகிறான். என்னங்க இப்பதான் சொன்னீங்க, திருப்தி நமக்கு கிடைக்கிறத வச்சு திருப்தியா வாழறதுன்னு திருப்திங்கன்னா அது சத்துவ குணம். ஆனா அதே ஆன்மீகத்துல சுத்த சத்துவம் இருக்கும்போது இது என்னோட தர்மம், என் பிள்ளைகளை நல்லபடியா வளர்க்கணும், சமுதாயத்துல மேன்மைப்படுத்தணும், அவனுக்கு என்ன கொடுக்கணுமோ கரெக்டா கொடுத்துடணும், பண்ணிட்டு நான் பகவானுக்கு அதோட நம்ம சேவை செய்யணும் அப்படின்னு மனப்பான்மை இருக்கோம்னா அப்போ லிமிட் பார்க்க மாட்டான், நல்லா வேலை செய்வான். எப்படி வேலை செய்வான், சாஸ்திர சம்பிரதாயம் என்ன சொல்லப்பட்டது அதுக்கு மௌடா மாதிரி வேலை செய்ய மாட்டான், மாடு மாதிரி வேலை செய்ய மாட்டான், அனிமல் மாதிரி வேலை செய்ய மாட்டான். சொல்ல போனோம் கரெக்டா அந்தந்த கால நேரத்துக்கு என்னென்ன பண்ணுமோ கரெக்டா பண்ணிடுவான். அதுதான் சுத்த சத்துவம். சத்துவன்றவன் எப்படி இந்த முக்குணங்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையா உழைச்சிக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 14வது பதம். हरे कृष्ण। देवीं ह्यशो गुणमयी मम माया दुरत्यया मामेवं ये प्रवर्तन्ते मायामेदां तरन्ति ते। हरे कृष्ण प्रभु जी। ஜட இயற்கையின் முக்குணங்களின் எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது, ஆனால் என்னிடம் சரணடைந்தோ இதனை எளிதில் கடக்கலாம்ன்றார். இந்த பௌதிக சக்தியை இப்ப பகவான் சொல்றாரு பாருங்க, அந்த பௌதிக சக்தியை வெல்ல முடியும். அந்த சத்துவகுணம் ரசோகுணம் கண்டிப்பா வெல்ல முடியும். எப்படி வெல்ல முடியும்? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவான் நாமம் தான். அதுதான் நம்மளுக்கு இது. இந்த பாசாங்கத்தனமான உலகத்துல நம்ம இருக்கிறோம், மாட்டின்னு இருக்கிறோம் இல்லைங்களா. இந்த உலகத்துல இருந்து மீண்டு வரணும்னா அந்த தாரக மந்திரம் தான் நமக்கு. அப்போ அந்த இது வெல்ல முடியும். அந்த சத்துவ குணத்தையும் ரசகுணத்தையும் தமோ குணத்தையும் வெல்ல முடியும். அது வெல்லனா பகவானுடைய நாமம் தான். இந்த பதம் மூலியமா நமக்கு சொல்றாரு இல்லைங்களா. 15. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। नमां दुष्कृतिनो मूढा प्रपद्यन्ते नराधमः मायाया बृहत् ज्ञान आसुरं भावम् आश्रितः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா சற்று அறிவற்ற மூடர்கள், மனிதன் கடனிலையோர், மாயல் அறிவை கவரப்பட்டவர்களும் அசுரின் ஆத்திக தன்மை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை அப்படின்னு. இதுல என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, நாத்திகம் பேசுறவன் அறிவாளின்றார் பகவான். இதுல பாருங்க, நாத்திகர் வந்து அறிவாளி. ஏன்னா அவன் என்னையே நினைச்சுட்டு இருக்கான், நான் இல்லைன்னு சொல்றான்னு தவிர என்ன சாதாரண நேரம் பண்ணிட்டு இருக்கிறான். அதனால அவன் என்ன பண்ணுவான்னா தப்பிக்கிறதுக்காக பிரெயினை யூஸ் பண்றான். அவன் அறிவாளியா செயல்பட ஆரம்பிக்கிறான். ஆனா என்ன ப்ராப்ளம்னா மாயத்துல சிக்கினுக்கிறான். அந்த மாயத்துல இருந்து விட்டான்னா பிராமணன் இல்ல, சுத்த சத்துவத்தோட சூப்பரா போயிடுவான், பகவான்கிட்ட டைரக்டா போயிடுவான். அந்த மாயத்திலிருந்து வெளியே வந்துட்டான்னா அதுதான் பகவான் சொல்றது அறிவாளின்ற. அதே மூடான்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா கழுத மாதிரி உழைச்சுட்டு இருப்பான். கழுதைக்கு என்ன வேணும், அதுக்கு என்ன சாப்பிட்றதுக்கு என்ன வேணும், ஒரு கட்டு புல்லு இருந்தா போதும் அதுக்கு இல்லைங்களா. அந்த ஓனர், அந்த மாட்டோட அந்த கழுதையோட ஓனர் அவர் என்ன சொல்றாரோ அது செய்யுது. அது எது தூக்கி வச்சாலும் இழுத்துன்னு போகும், இழுத்துன்னு போயினே இருக்கும். அதுக்கு தேவை என்ன, அதுக்கு என்ன ஏசி விட்டு ஒரு பங்களா கேக்குதா, இல்ல காரு கேக்குதா, ஏதாவது நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு கேக்குதா, ஒண்ணும் கிடையாது. அதுக்கு தேவை ஒரு கட்டு புல்லுக்காக கேக்குது. அதுக்காக அது கடுமையா உழைச்சுட்டு இருக்கு. அதே அந்த ஓனரை விட்டு ஜஸ்ட் வெளியே வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், எங்க பார்த்தாலும் புல்லாதான் இருக்கும், அது போலதான் நாமளும் ஓடிட்டு இருக்கோம். நம்மளை சுத்தி பகவான் இருக்கார், நமக்குள்ளேயே இருக்கிறார், அருவமாகவும் இருக்கிறார், ரெண்டுமே கலந்து இருக்கு. ஆனா நாம அதை புரியாம
நம்ம பௌதிகத்தை நம்பியே ஓடிட்டு இருக்கோம், பணத்தை தேடியே ஓடி இருக்கோம், உடல் சுகத்துக்கு தேடியே ஓடிட்டு இருக்கோம். அப்ப நம்மளாம் யாரு? நம்ம எல்லாம் முட்டாள் அனிமல் வாழ்க்கை தான் நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ பகவானுடைய உணர்வோட நம்ம செயல்படும் போது இந்த தன்மையெல்லாம் வந்து நம்ம மேல போயிடும். அதான் சொல்ற, ஒரு கட்டு புல்லுக்காக தான் அந்த கழுத மாதிரி உழைச்சு. அப்ப நமக்கு என்ன தேவை? நமக்கு பணம் தேவை, அதனால நம்ம உழைச்சுட்டு இருக்கோம், நம்ம உழைச்சுட்டு இருக்கோம். இது எல்லாமே ஒரு எல்லைக்கு உட்பட்டதுதான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி இந்த பேய் குணம் சொல்லப்படுது. பேய் குணம் பாத்தீங்கன்னா, ராவணன் என்ன பண்றான்? நல்ல கடும் தபம் இருக்கிறான். அவன் எதுக்காக இருக்கிறான்? அவனு சொகத்துக்காக இருக்கிறான். கடைசியில் பார்வதி தாயாரே கேட்கறான், இமயமல்ல போயிட்டு அவனுக்கு 2 அரை உடத்துல அவரு அந்த இமயமலையே தூக்கலாம். அப்ப என்ன மாதிரி குணம் பாருங்க. வரம் கொடுத்த ஒரு இதே போய் அங்க போய் கை வைக்க போறோம். அப்ப எப்படிப்பட்டது பாருங்களா? நம்மள பெற்றவங்க, தாய் தந்தை, நம்ம முன்னோர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு கரெக்டா திதி கொடுக்கணும், அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த காரியங்கள் எல்லாம் செய்யணும். அப்பா அம்மாவை கடவுள் மாதிரி வச்சு அவங்களை காப்பாற்றணும். ஆனா அவங்களே என்ன பண்றோம்? தெருவுல விட்டுடுறோம், திட்டுறோம், பண்றோம், எல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அப்ப என்ன மாதிரி குணம் பாருங்க. பேய் குணம், அரக்க குணம் நமக்குள்ள இருக்கு இல்லைங்களா? மாமியாரும் சரி மாமனாரும் சரி நம்மள மேல உயர்ந்தவங்க, நல்ல வயசுல மூத்தவங்க அந்த மரியாதை கொடுக்கணும். அது கொடுக்கலன்னா இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ இதுல என்ன பாருங்க, மனித இனத்தில் தாழ்ந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜகாய மாதா கதை ஒண்ணு இருக்கு. சூப்பரா இருக்கும் அந்த கதை. ஆனா இப்ப நம்ம டைம் இல்ல, ஒரு நாள் ஃப்ரீயா இருக்கும்போது படிக்கலாம். லெவல் 2 வாங்க, அதை பத்தி ஒண்ணு விரிவா படிக்கலாம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பகவான் சைத்தன்யரை கோவப்பட்டார். ஜகாமாதா பண்ண 2 பேருமே குடியாருனுங்க, 2 பேருமே சூதாடிங்க, அந்த மாதிரி இருக்கானுங்க. கடைசியில நித்யானந்த பிரபு வந்து அவரை மடக்கி, இல்லைன்னா அவர் வந்து ஆனா கொண்டுட்டு இருப்பாரு. அவ்வளவு ஆக்ரோஷமா இருந்தார் பகவான் சைத்தன்யர் இல்லைங்களா? சோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி அவர் இது பண்றாரு. இந்த ஸ்டோரி நல்லா இருக்கும், நம்ம பின்னாடி படிக்கலாம் ஒரு நாளைக்கு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 16வது பதம். ஹரே கிருஷ்ணா. चतुर्विधा भजन्ति मां जानः सुकृतिनो अर्जुन आर्तो जिज्ञासुरर्थार्थी ज्ञानी च परदर्शभ. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. மத்தை வரங்கள் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர்கள் எனக்கு தொண்டு புரிகின்ற துயரற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தை அறிவை தேடுவோர் என்போர் அவர்கள்ன்றார். அதாவது 4 பேர் அவருக்கு வந்து ரொம்ப பிரியமானவர். அவருக்கு பகவான தொண்டு செய்யறவங்களாம். எப்படி பாருங்க. முதல்ல துயரற்றோர். துயரற்றோர் சொல்ல போனா ரொம்ப அழகா இருக்குங்க. அந்த 4 பேருக்கும் கதை சொல்லலாம். ஸ்ரீமத் பகவத்கீதையிலயும் பாகவத்திலயும் அழகா கதை சொல்றது நிறைய இருக்கு. நம்ம நேரம் இல்லை இல்லையா? அதனால துயரற்றோர்னா எப்படி பார்த்தீங்கன்னா, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். யார் அவன்? பகவானுடைய பக்தன். எனக்கு என்னப்பா இந்த நேரம், இந்த இப்ப இருக்கிற டைம், கரண்ட் டைம், நான் பகவானுக்கு தொண்டு பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். என்ன வழி நடத்துறது யாரு? பகவான் தான் நடத்துறாரு. இறந்த காலம் நான் பாவம் பண்ணியிருக்கேன், தப்பு பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்ல, தப்பு பண்றேன், அந்த பாவத்தை பகவான் ஏத்துக்கணும்னு சொல்லிட்டாரு. அதனால வேதாதான் சொல்லுது, நான் இப்ப என்ன பண்ணணும்? சாஸ்திரப்படி நான் ஃபாலோ பண்ணணும், பகவானுக்கு பக்தி கொடுக்கணும், முழுமையா பக்தி கொடுக்கணும், என் குடும்பத்தை காப்பாற்றணும், சமுதாயத்துல மேன்மை அடையணும். அதுக்கு என்ன செய்யணுமோ சாஸ்திரம் சம்பதை நான் ஃபாலோ பண்றேன். அப்ப அவன் என்ன பண்ணுவான்? எதை பத்தியும் தான் கவலைப்பட மாட்டான். இருக்கிறத வச்சு அழகா சாப்பிட்டுட்டு ரொம்ப அழகா அவன் குடும்பத்தை கொண்டு போயிருப்பான். அதுதான் துயரற்றோர். அதே வந்து செல்வத்தை விரும்புவோர், செல்வம் சேர சேர என்ன ஆகும் பாருங்க, பௌதிகத்தன்மையில் இருக்கும், சேர சேர என்ன ஆகும்னா தான் என்று அகந்தை வந்துடும். ஆனா அதே பகவான் உணர்வோட இருக்கிறவன் மற்றவங்களுக்கு தானம் கொடுப்பான். தானம் இல்லை, இதுதான் என்னுடைய தர்மம் சொல்லுவான். இப்ப பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு அம்பானி இருந்தாரு, அம்பானி பையனுக்கு மேரேஜ் பண்ணாரு. ஒரு கல்யாண நோட்டீஸே வந்து பாத்தீங்கன்னா ₹1,00,000, 5 லட்சம், 10 லட்சம் ஏதோ ஒரு அமௌண்ட் சொல்றாங்க. ஒரு கல்யாண நோட்டீஸே அந்த மாதிரி ரொம்ப கிராண்டா பண்ணாங்க. எவ்வளவு கோடிக்கணக்கில் செலவு பண்ணாங்க. அதே டாடா இருக்கிறார், அவரும் ஒரு தொழிலதிபர் தான். அவங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணாங்க. யாருமே கிடையாதுங்க, மொத்தமே 10 பேர் தான். மொத்தமே 10 பேர் தான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போனாங்க. உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது. டாடா அந்த எவ்வளவு பெரிய குடும்பம், அது எவ்வளவு பெரிய பாரம்பரியமானது இல்லைங்களா? டாடா வந்து பண்ணுகிறார். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா டாடா குடும்பம் அந்த குடும்பம் பத்தி இன்னைக்கு வரைக்கும் அவங்கள விட, அம்பானியுடையவங்களோட பாத்தீங்கன்னா அதை விட 10 மடங்கு அவங்க கிட்ட பணம் சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, வருஷத்துக்கு இவ்வளவு பணம் சொல்லிட்டு ஏழைகளுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அந்த பிசினஸ் வந்து உயர்ந்த நிலைக்கு வரும், 4 தலைமுறை வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி சிம்பிளா இருக்கணும், ரொம்ப அழகா இருக்கணும். அப்ப அந்த மாதிரி ஆளுக்கு தான் செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். அதான் சொல்றாரு பகவான், செல்வத்தை விரும்புவோர் பகவானுக்கு ரொம்ப பிரியமானவன்றார். அதே மாதிரி கேள்வி கேட்கணும்.
நீங்க யாருமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்கறதுலாம் வந்து நிறைய ஞானம் பகிரும். எனக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு உள்ள தேங்கி கிடக்கும். இப்ப நம்ம கீதையை படிக்கிறோம், பாகவதம் படிக்கிறோம், வேதங்களை படிக்கிறோம், ஸ்டோரிகளை படிக்கிறோம். நிறைய இப்ப பிரபுஜி காலையில ஒரு ஒரு சொன்னாங்க, மதியானம் சொன்னாங்க, சாயங்காலம் சொன்னாங்க, கோவில் இருக்குன்னா நிறைய விஷயங்கள் நம்ம மண்டையில இருக்கும். அப்ப நீங்க கேள்வி கேட்கும் போது எனக்கு அந்த ஞாபகம் வரும், வரும்போது நானும் உங்களுக்கு ஷேர் பண்ண முடியும். நீங்க எதுவுமே கேள்வி கேட்கலாம், அப்ப நானும் கம்மி போயிடுவேன், நீங்களும் கம்மி போயிடுவீங்க. கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்கறவங்க பகவானுக்கு ரொம்ப பிரியமானவன்றார். அதே மாதிரி பூரணத்தை அறிவை தேடுபவர். பகவானுடைய அருளோட அந்த ஞானத்தை தேடணும். எப்படி கேட்கணும்? ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை, வேதம், உபநேசங்கள், இத மாதிரி எல்லாம் படிக்கணும், கேட்கணும். மிகவும் பிரியமானவன்றார். எனக்கு தொண்டு செய்யற மகாத்மாக்கள்ன்ற பகவான் இல்லைங்களா? இந்த ஸ்டோரி எல்லாம் இப்ப படிக்க முடியாது, டைம் இல்ல. இதெல்லாம் நல்லா ரொம்ப அருமையான கஜேந்திர மோட்சம் ரொம்ப அற்புதமா இருக்கும். இப்ப சுகதேவ கோசாமி வந்து பாத்தீங்கன்னா பரிஷித் மகாராஜாவுக்கு வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை ரொம்ப அழகா சொல்லி கொடுக்குறார். அப்புறம் சுக கோசாமி தன்னுடைய தாய் வயிற்றுக்குள்ள 12 வருஷம் உள்ள இருந்தவர். அவரு பகவான் முக்தி கொடுக்கிறார், வெளியே வர வைக்கிறார். அவர் உள்ள பூந்துக்கிட்டே நான் வெளியே வரமாட்டேன், மோசமான உலகம் இது, நான் வரமாட்டேன்றார். வியாசர் கேட்கிறார், டே வாடா வெளியே வாடா, வரமாட்டேன்றான், உள்ளே பூந்துக்கிட்டான். பகவான் தான் வந்து முக்தி வெளியே வர வைக்கிறார். அவன் கடைசியில் என்னாச்சு பாரு, பரிஷித் மகாராஜாக்கு அவன் உபதேசம் பண்றான் ஸ்ரீமத் பாகவதத்தை. குரு மகாராஜா ஸ்டோரி ரொம்ப அற்புதமா, பாஞ்சாலி திரௌபதியோட இது அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் ஒரு நாளைக்கு படிக்கலாம். லெவல் 2 வாங்க, ரொம்ப அற்புதமா படிக்கலாம். 17வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। देशां ज्ञानी नित्ययुक्ता एक भक्तिर्विशिष्यते प्रियो हि ज्ञानिनो अद्यर्थम अहम समक्षमा प्रियः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவர்கள் முழு ஞானத்தோடு எப்போதும் தூய பக்தியத்தோடு ஈடுபட்டு இருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். பகவானுக்கு பக்தி கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா சொல்லக்கூடாது, அந்த மாதிரி அவரு நம்ம கூடவே இருப்பார், நம்ம கூடவே வந்துட்டு இருப்பார். வில்லுவமங்க தாகூர்ல கதையெல்லாம் படிச்சீங்கன்னா அவ்வளவு அற்புதமா பண்ணிருக்காரு லீலையெல்லாம். அவ்வளோ சந்தோஷமா. அது இந்த ஆழ்வார்கள் 12 ஆழ்வார்கிட்ட என்ன மாதிரி லீலெல்லாம் பண்ணியிருக்காரு பகவான். எல்லாம் அற்புதங்கள்லாம் பண்ணியிருக்கிறார் இல்லைங்களா? ஏன்னா அவரு நம்ம பகவானுக்கு நாமும் பிரியமா நடந்துக்கணும், பிரேம பக்தி கொடுக்கணும், எதிர்பார்ப்பு இல்லாத பக்தி பகவானுக்கு கொடுக்கணும். கொடுக்கும்போது நம்ம கூடவே இருப்பார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 19வது பதம் மாதாஜி. हरे कृष्ण। बहुनां जन्मनाम् अन्ते ज्ञानावान् मां प्रपद्यते वासुदेवः सर्वैधि स महात्मा सुदुर्लभः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கு காரணமாக எல்லாமே என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகையவன் மகாத்மாக்கள் மிகவும் அரிதானவன். என்ன சொல்றாரு பாருங்க, நம்மள பகவான சொல்றது மகாத்மாக்கள்ன்றார். அவர் எப்படி நம்ம அவரை எப்படி நம்ம உறவாடணும் பாருங்க. அவரோட பகவானோட உறவாடணும். எப்படி? பகவான அப்பாவா எடுத்துக்கலாம், அம்மாவா எடுத்துக்கலாம், மனைவியா எடுத்துக்கலாம், கணவரா எடுத்துக்கலாம், பிள்ளையா எடுத்துக்கலாம், நண்பரா எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் பகவானுக்கு பக்தி கொடுக்கலாம். அதுக்கு ரெடியா காத்துட்டு இருக்காரு. நாம தான் கிட்டே போக மாட்டேன்றோம், சுகத்தை தேடி ஓடிட்டு இருக்கோம் நாம இல்லைங்களா? அதுதான் பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன். ஏன்னா நம்ம எல்லாருமே அந்த சராசரி படைக்கும் போது நம்மளாம் வந்துட்டோம். ஒரு பூச்சியா இருக்கணும், எறும்பா இருக்கணும், இப்ப ஏதோ பெரிய பெரிய விலங்கா வந்துடும். இப்படியே வந்து கடைசியில மனித உடல் கிடைச்சி அற்புதமான உடல் கிடைச்சிருக்கு நம்ம. அதான் சொல்ற பிற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன். மனுஷனா இருக்கும், அறிவுடையவன் அவன். எல்லா காரணங்களும் காரணமாக எல்லாமே என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். பாத்தீங்களா? அத்தகைய மகாத்மாக்கள் மிகவும் அரிதானவன்றார். அப்ப நம்ம எல்லாம் எப்படி இருக்கணும்? நம்ம பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். சரணாகதி அடைஞ்சு அவர்கிட்ட முக்திக்கான அந்த இடத்தை நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 20வது பதம் மாதாஜி. हरे कृष्ण। कामैस्तैर्हृदकज्ञानः प्रपद्यन्ते अन्यदेवता तं तं नियमम् आस्थाय प्रकृत्याय नियदाश्रया यो यो यां तनुभक्तः श्रद्धया चितमिच्छति दस्य यत्सलां श्रद्धां தாமேவம் விததாம்யஹம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க. அதாவது 20 சொல்லணும்னா, ஜட ஆசைகளை அறிவை இழந்தவர்கள் தேவர்களும் சரணடைந்து தங்களை இயற்கைக்கு ஏற்ற வழிபாடு முறைகளை நியமங்களை பின்பற்றுகின்றனர். அப்போ தேவர்கள் வழிபாடு பண்ணும் போது பாத்தீங்கன்னா
குறைபாடு இருக்கு. ஆனா அவங்க எல்லைக்கு உட்பட்டவங்க தான். பிரம்மா ஸ்டோரி நம்ம படிச்சோம் இல்லைங்களா? பிரம்மா ஒரு எல்லைக்கு உட்பட்டவர் தான். தேவர்கள் எல்லா தேவர்களுமே ஒரு எல்லைக்கு உட்பட்டவங்க தான். சோ அவங்க கொடுக்குற அந்த பலன் வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமானதுதான், நிரந்தரமான சொல்யூஷன் கிடையாது அது. அப்ப நம்ம பித்ரு நம்ம அவங்கள வந்து நம்ம வணங்க ஆரம்பிச்சோம்னா அந்தந்த லோகத்தை நம்ம போவோம். இப்ப என்ன சொல்றாரு பாருங்க, இப்ப 21ல எல்லோரது இதயத்திலையும் நான் பரமாத்மாவா இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் பொழுது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கு அவனை நம்பிக்கையும் நானே பலப்படுத்துகிறேன். ஏன்னா பகவான் நம்ம கூட தான் இருக்கிறார். நம்ம அதை அறியாம தேவரை வழிபாடு பண்றோம். நம்ம பிரைம் மினிஸ்டர் பார்க்க போனா கீழே இருக்கிற கலெக்டரையோ இல்லைங்களா, கலெக்டர் இருக்கார், அதுக்கப்புறம் ஒரு மினிஸ்டர் இருப்பார். மினிஸ்டரை பார்த்து அதுக்கப்புறமா தான் நம்ம உள்ள போக முடியும், போய் பார்க்க முடியும். எடுத்தோடனே நம்ம பிரைம் மினிஸ்டரை பார்க்க முடியாது, கொஞ்சம் கடினம் தான் இல்லைங்களா? சரி, தப்பு இல்லை. ஆனா கவர்மெண்ட் அப்படித்தான் நம்ம ஒரு அரசுல கொண்டு வரும். அதே மாதிரிதான் பகவான் அப்படிதான். இப்ப தேவர்கள்லாம் வந்து ஒரு மினிஸ்டர் அவங்களாம். ஆனா பகவான் என்ன சொல்றாரு, நீ ஏன் தேவர்கிட்ட போற, அங்க போக வேண்டாம், ஏன் மினிஸ்டரை பார்க்கணும், நான் உனக்கு டைரக்டா பாக்குற அளவு வச்சிருக்கேன்ல, நீ டைரக்டா என்ன பாருவா அப்படின்ற. அவங்ககிட்ட போனீங்கன்னா உனக்கு அந்த நேரத்துக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பான், அவ்வளவுதான். அந்த மினிஸ்டர் அந்த நேரம் சொல்யூஷன் கொடுப்பான். ஆனா என்கிட்ட வந்தீங்கன்னா பூர்ண சொல்யூஷனும் கிடைக்கும் இல்லைங்களா? हरे कृष्णा 22 23 माताजी। हरे कृष्णा प्रभु जी। सदया श्रद्धायं युक्तस्याराधनम् इहदे लभते चेतदः कामान् मयेव विहितान् हितान् अत्वन्तो बलब्धेषां सत्त्ववत्यल्यमेधसां देवान् देवयजो यान्ति मद्भक्ता यान्ति मामपि। हरे कृष्णा हरे कृष्णा। இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு எனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நம்பிக்கை எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுவதாகுன்றார். இப்ப பகவான் நம்ம நம்பிக்கை இருக்கு, பகவான் மேல இருக்கு, நம்ம அந்த அறியாமல் இருக்கிறோம், தெரியாம நம்ம செயல்பட்டு இருக்கோம். தேவர்கள் வழிபாடு பண்றோம், தேவர்கள் வழிபாடு பண்ணும் போது நமக்கு அந்த பலன் கிடைக்கும். ஆனா தற்காலிகமானதுதான் சொல்லுவாரு. பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறேன், ஆனால் உண்மையிலே இந்த நன்மை எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுகிறது அப்படின்றார். அதே மாதிரி 23ல தேவர்கள் வழிபாடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது, ஒரு எல்லைக்கு உட்பட்டதாகும். தேவர்களை வழிபடுவோர் தேவலோகங்களை செல்பவர், ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் உன்னதமான அடைகிறார்கள். பகவானுடைய லோகத்துக்கு நம்ம போறோம், விருந்தாவனத்துக்கு, பகவானுடைய கோலோகல விருந்தாவனத்துக்கு நம்ம போறோம் இல்லைங்களா? हरे कृष्णा 24வது பதம் மாதாஜி। हरे कृष्ण। अव्यक्तं व्यक्तिम् आबन्नं मन्यन्ते माम् अभूतयः परं भावम् अजानन्तो मां व्ययम् अनुत्तमम्। हरे कृष्णा। என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் பகவான் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவான் ஆகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்தமான எனது பரம இயற்கையை பற்றிய அவர்கள் அறியர். பகவானை முன்னாடி பாத்தீங்கன்னா நாத்திகம் பேசுறவங்க, நாத்திகம் பேச கடவுளே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா வேதம் படிச்சவங்க, அது உணர்ந்து செயல்படக்கூடியவங்களே தர்க்கம் பண்ணுவாங்க. ஏன்னா என் சம்பிரதாயம் மேன்மையான சம்பிரதாயம், என் சம்பிரதாயம் ஆச்சாரி இப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு புரிதலை வச்சு பேசுவாங்க. அருவத்தன்மையை பகவான் இந்த மாதிரி, ஏன்னா பிரம்மாவே அப்படி இருந்தவர் தான். அதுக்கப்புறமா தான் அவரு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் ஆதி புருஷன் பகவானை பற்றி பாடுறாரு இல்லைங்களா? 26 27 மாதாஜி। 26 25 26 हरे कृष्णा। हरे कृष्ण। नाहं प्रकाशः सर्वस्य योगमाया सममृतः मूढो अयं न बीजानादि लोकमाम् अजमव्ययम् वेदाहं समतीतानि वर्तमानानि सार्जुन भविष्यानि च भूतानि मां तु वेद न कश्चन। हरे कृष्ण। हरे कृष्णा மாதாஜி, அழகா படிச்சீங்க। சிற்றறிவுடையவர்களுக்கும் முட்டாள்களும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியில் கவரப்பட்டுள்ளேன், எனவே நான் பிறப்பற்றவன் அடிவற்றவன் என்பதை அவர்கள் அறிவதில்லை என்றார். இப்ப உள்ள இருக்கிற பரமாத்மா, உள்ள இருக்கிற பகவான் இருக்கா, அது யோகமாயா சக்தி, அந்தரங்க சக்தி, பகவானுடைய அந்தரங்க சக்தி. அது அந்த அந்த பகவான் இருக்கிறார், உள்ள இருக்கிற ஆத்மா பகவானுடைய சக்தி, அந்தரங்க சக்தி, யோகமாயா சக்தி. அதை உணராம நம்ம முட்டாள்தனமா நம்ம செயல்பட்டு இது அப்படியே அவர் டைரக்டா சொல்லிட்டாரு பாருங்க. என்ன சொல்றாரு, சிற்றறிவுடையவரும் முட்டாள்களும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை அப்படின்றார்.
அப்போ நம்ம பௌதிகமான செயல்பாடை நம்ம போயிட்டே இருந்தோம்னா அப்போ நம்ம பகவான் உள்ள இருக்கிறாரு, அதே மாதிரி நம்முடைய ஆத்மா வந்து பகவானுடைய அம்சம், இது நம்ம எல்லாம் பகவானுடைய அம்சம் உணர்ந்துட்டான்னா அவன் கண்டிப்பா வந்து முத்திக்கான வழியை தேடியும் போயிட்டு இருப்பான் இல்லைங்களா? அப்ப அர்ஜுனா முழு கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்க போன்ற அனைத்தையுமே அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மா நன்கு அறிவேன். நான் என்ன அறிந்தோம் யாருக்கும் இதுதான் உண்மை. ஏன்னா அவனே முடியல. ரெண்டு பேருமே நரநாயரான இருந்தவங்க. யார்? அர்ஜுனனும் பகவானும். கூடவே ஒரு ஈருடல், அதாவது ஈருடல் ஒரு உயிர் அப்படின்னு சொல்லுவாங்க நரநாராயண இருந்தவங்க. சோ அந்த மாதிரி இருந்தவங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு புரியல. 28 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏஷாம் த்வந்தகதம் பாபம் ஜனானம் புண்ணிய கர்மணாம் தேவந்தவ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் த்ரிதா ப்ரதா. ஹரே கிருஷ்ணா. இதுல பாருங்க, முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தில் இருமையில் பூர்ணமாக விடுபட்டார்களோ அவர்களே எனது பக்தி தொன்று மன உறுதியோடு ஈடுபடுறார். போன ஜென்மத்துல நம்ம இது நம்ம 2வது அத்தியாயத்துல படிச்சாலே ஆத்ம தத்துவத்துல படிக்கும்போது என்ன சொன்ன பாருங்க, நான் உடல் அல்ல அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுத்துட்டு இருக்கேன், ஆனா முழுமை அடைய முடியல, பிரம்ம நிலை அடைய முடியல. 6வது அத்தியாயத்துல சொன்ன மாதிரி நம்ம ஆத்மா நம்ம உடலை விட்டு வெளியே போகுது. ஆனா இந்த உடல் தான் அழிஞ்சிரும். உள்ள இருக்கிற கண்ணுக்கு தெரியாத சூட்சம் உடல் அது அழியாது இல்லையா? அது என்ன சொன்னோம்? மனம், புத்தி, பொய், அகங்காரம். அந்த சூட்சம் உடல் இருக்குமே. அப்ப வேற உடல் கிடைச்சா கூட அப்ப நம்ம எங்க பக்தி விட்டோமோ அந்த திருப்பி எடுத்துட்டு போறோம். அதுதான் பகவான் சொல்றார், முற்பிறவிலும் இப்பிறவிலையும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு, போன பிறவில நீங்க நல்லது செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இப்பிறவிலையும் நீங்க புண்ணிய காரியம் செய்வீங்க. அப்ப இப்போ இன்னும் செய்யும் போது பாத்தீங்கன்னா அடுத்த பிறகு கண்டிப்பா ஒரு முக்தி கிடைக்கும். இது நான் சொல்ல, வேதம் சொல்றது, கருடோபநாத்து சொல்லப்படும். அப்போ எவர் மயக்கத்தின் இருமையில் இருந்து, இருமையா இருக்கு, இருமனா என்னது? செய்யலாமா செய்யக்கூடாதா, இது செஞ்சா துன்பம் வருமே, அந்த மைண்ட் இருக்கக்கூடாது. நம்மளோட செயல் என்ன? பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கணும். உட்காந்தா, இருந்தா, நின்னா, போனா, கிருஷ்ணா, மாதவா, இப்படியே பகவான் நாம சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்போ ஒரே மைண்ட்ல தான் இருக்கணும், இருமையில் இருக்கக்கூடாது. இருமை பூர்ணமான விடுபட்டவர்களோ அவர்கள் எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவார். இந்த கடைசி பதத்துல என்ன சொல்றாரு பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்ஞம் சயே விதுஹ பிரயாண காலே அபிஷேமாம் தேவி துர்யுக்த சேதசஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பௌதிக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லா விதமான யாகங்கள் ஆள்பவன் பரமபுருஷனாம் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்துக்கு கூட பரமபுருஷ பகவானை என்ன அறிய முடியும். அப்ப இதுவரைக்கும் சொன்னது எல்லாமே என்ன சொல்றாருன்னா, பௌதிகத்தன்மையோட வாழும்போது என்ன அறிய முடியாது, என்ன புரிஞ்சுக்க மாட்டீங்கன்ற. ஆனா அதே நீங்க என்ன வழிபாடு பண்ணும்போது, ஆன்மீகத்தன்மையோட வழிபாடு பண்ணும்போது, என்ன சொல்றதோட ஆன்மீகத்தன்மையோட வழிபாடு பண்ணும்போது சாஸ்திர சம்பிரதாயம் நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டாவே நீங்க முக்தி தான்ற. அப்ப பகவானை உணர ஆரம்பிச்சிருவீங்க இல்லைங்களா? முழுமையாக வேதங்களை படிக்காம, உபநேசங்களை புரிஞ்சிக்காம செயல்படவும் தான் இந்த கடவுள், இந்த கடவுள், அந்த கடவுள், இந்த கடவுள் ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அதே அந்த வேதங்களை உள்வாங்கிட்டு அதை செயல்பட ஆரம்பிச்சான்னு வச்சுங்களேன், எல்லாமே ஆதி அந்தம் பகவான் அப்படின்னு உணர ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. நீங்க அடுத்த வாரம் நாளைக்குள்ள அத்தியாயம் இருக்கு பாருங்க, ரொம்ப அட்டகாசமான அத்தியாயம். அர்ஜுனன் 8 விதமான கேள்வி கேட்கிறான். பரத்தை அடைதல் எப்படி பத்தி கேட்க போறான். 8 விதமான கேள்விக்கு 7 விதமான கேள்வி விடை அளிக்கிறார். ஆனா 8வது கேள்விக்கு மட்டும் விரிவா அந்த அத்தியாயம் ஃபுல்லாவே ஆன்சர் கொடுக்கிறார். ரொம்ப அற்புதமா இருக்கு. இனி ஒரு நிறைய அர்ஜுனன் கேள்வி கேட்டு இருப்பான். பாப்போமா நாளைக்கு? ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் என்னென்ன படிச்சோன்னு ஒரு சின்ன விளக்கம் பார்த்துடலாம். பகவான் கிருஷ்ணர் பற்றி அறிவின் மகிமையை பார்த்தோம். 1லிருந்து 3வது பதம். 3 விதமான ஆரோகணம், அவராகணம், நம்பிக்கை. இந்த 3 பத்தி விரிவா பகவான் சொல்லிதான் படிச்சோம். பகவான் இந்த இதுல 18வது பதம் நீங்க சொல்லல. அது வராது, அதுதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஓகே, ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடுறேன். பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல் 13லிருந்து 19 வரைக்கும் பார்த்தோம். 20லிருந்து 25 வரைக்கும் பாத்தீங்கன்னா தேவர்கள் வழிபாடு பத்தி பார்த்தோம்.
26ல இருந்து 30வது போறோம் பாத்தீங்கன்னா பகவானுக்கு தூய பக்தர் கொடுக்க செயல்பாடை பத்தி நம்ம அழகா நம்ம அதை படிச்சோம். ஹரே கிருஷ்ணா. மத்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்லோகம் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனா இந்த அத்தியாயத்துல மட்டும் பாத்தீங்கன்னா பர்டிகுலரா எல்லா ஸ்லோகமும் இருக்கும். அதுல 2-3 ஸ்லோகம் மட்டும் இருக்காது மத்த. அதனாலதான் அந்த 18வது ஸ்லோகம் இருக்காது. இல்ல 18 இருக்காது, 11 இருக்காது, இந்த மாதிரி ஸ்லோகம்லாம் இல்லாம இருக்கும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருபசிந்தே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்து ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே